ஒரு சின்ன சங்கீதம் இது ஒரு மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகை சக்கும் நிலமேன தஸ்வேஷ் குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிரம் ஹாவிரண்யன பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபதிகம். ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே गोपिका गोपिका कांता राधा कांता नमस्तुते सप्तकांचन गौरंगी राधे वृंदानेश्वरी स्वानो सुदेवी प्रियमानी हरिप्रिये पंचकल्पतराय कृपसिन्धुदेवस भगिनाना भावनिये वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா. வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அத்தியாயம் 4. ரொம்ப அழகான அத்தியாயம் இது. கர்ம யோகத்துல ஞான யோகத்துல படிக்க போறோம். அதாவது அறிவின் யோகம் சொல்லலாம். இப்ப நாம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா 1ல இருந்து 1வது அத்தியாயத்துல இருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் கர்ம யோகத்தை பண்றோம் பாக்குறாரு. பகவான் ரொம்ப அழகா அற்புதமா நமக்கு இதை கொடுக்குறாங்க. இதுல வந்து ஞான யோகத்துல கொடுக்குறாரு. இப்ப கர்ம யோகத்துல ஞான யோகம். நாளைக்கு பார்க்க போற அத்தியாயம் பாத்தீங்கன்னா பக்தி யோகம். கர்ம யோகத்துல ஞான யோகம் பக்தி யோகத்தையும் கலந்து நாளைக்கு கொடுக்குறாரு. சரி, இன்னைக்கு இந்த ஞான யோகத்தை கொடுக்குறாரு. ஏன்னா முதல் அத்தியாயத்தை நம்ம எல்லாருமே பந்தப்பட்ட வாழ்க்கை வாழறோம். ஏன்னா அர்ஜுன மனநிலையிலிருந்து நம்ம இந்த கீதையை படிக்கிறோம். அப்போ அர்ஜுனோட மனநிலை எப்படி இருந்தது? பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துருக்கார். முதல் அத்தியாயத்துல அதை புரிஞ்சுக்கிட்டோம். 2வது அத்தியாயத்துல ஆத்ம தத்துவத்தையும் சாங்கிய தத்துவம் வர்ணாச தர்மத்தையும் பத்தி ரொம்ப அழகா நமக்கு 2வது அத்தியாயத்துல கொடுத்தார். சரி, அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம செயல்படணும் இல்லையா? எப்படி செயல்படணும்ன்றது 3வது அத்தியாயத்துல கர்ம யோகத்துல ரொம்ப அழகா விடுவார். இப்படிதான் நாம செயல்படணும். நிஷ்காம கர்ம யோகத்திலும் சகாம கர்ம யோகத்திலும் கர்ம யோகி எப்படி செயல்படுறத கர்ம யோகத்துல நாம சொல்லி கொடுத்தார். இன்னைக்கு அந்த செயல்பட்டா மட்டும் போதுமா? அதுக்கு ஞானம் வேணும் இல்லையா? அந்த ஞானத்தை இன்னைக்கு கொடுக்குறாங்க. எப்படிப்பட்ட ஞானம் பாருங்க. இது எப்போ யாரால தோற்றுவிக்கப்பட்டது, இந்த வேதங்கள் எப்போ கொடுக்கப்பட்டது அப்படின்றதையும் இந்த அத்தியாயம் மூலியமா அந்த ஞான யோகத்தை பகவான் வந்து யாருக்கு கொடுக்குறார்? பிரம்மா மூலியமா நமக்கு கொடுக்குறாரு. பிரம்மா எப்போ எப்போ தோன்றினார், இந்த பிரபஞ்சம் எப்போ தோற்றப்பட்டது, இந்த ஞானம் எல்லாருக்கும் எப்படி யாரால பெறப்பட்டது, இதெல்லாம் இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா நமக்கு கொடுக்க போறார். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம தொடங்குவோமா? இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் சின்ன பிரார்த்தனையோட ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்தர்கள். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. சரி, நம்ம நேற்றுக்கு என்னென்ன பார்த்தோன்றது ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்தலாமா? ஹரே கிருஷ்ணா. அதாவது துரத்தல் அல்லது செயல். முதல் 2 ஸ்லோகத்திலையும் அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேள்வி கேட்டார். அதுக்கு பகவான் ரொம்ப அழகா வந்து 9வது பதம் வரைக்கும் விளக்கம் கொடுத்தார். நிஷ்காம கர்ம யுகத்துல ஞான யுகத்திலையும் கர்மகாண்டத்துல எப்படி நம்ம செயல்படுறோம் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அதுல என்ன படிச்சேன் பாருங்க. உண்மையான துறவு என்ன? உண்மையான துறவு நம்ம உடைமை உணர்விலிருந்து விடுபட்டு இருத்தல். அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் 3வது அத்தியாயம் மூலியமாக. அதே மாதிரியா அனுபவிக்கும் இயற்கையிலிருந்து விடுபட்டு இருந்தல். அனுபவிக்கும் இயற்கையானது இந்த அந்த பௌதிகமான செயல்பாடு, பந்தத்திலிருந்து செயல்பாடு பந்தம். 2வது பாத்தீங்கன்னா இந்த இயற்கையை நம்ம காற்றை கூட எப்படி யூஸ் பண்ண முடியும், உணவு கூட எப்படி யூஸ் பண்ண முடியும் இல்லைங்களா? உணவு அதிகமா யூஸ் பண்ணாலும் நமக்கு பந்தப்படுறோம், நமக்கு உடம்பு ப்ராப்ளம் வருது. ஸோ இதெல்லாம் இயற்கை. இந்த இயற்கையிலிருந்து விடுபட்டு இருத்தல் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி வந்து செயல்களை நிறுத்துவதல்ல, ஆனா நம்மளுடைய செயல் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்.
எப்படிப்பட்ட செயல் பாருங்க. நம்ம ஒரு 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 பிரம்மச்சாரியா இருக்கிறோம், அதுக்கப்புறம் ஒரு கிரகஸ்தனா இருக்கிறோம், அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தம் போறோம், அதுக்கப்புறம் ஒரு சன்னியாசி ஆகிறோம். சோ இதெல்லாம் வந்து இதோட நம்மளுடைய கடமை கட்டுப்பாடா நம்ம அதை நிறுத்தவே கூடாது. அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கணும்ன்றது நம்மள தெரிஞ்சுக்கிட்டோம். கற்பனைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, இப்ப தேவையில்லாத விஷயங்களை நாம வந்து கற்பனை பண்ணக்கூடாது. அதாவது நம்ம வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டதோ அது சாராம்சம் மூலியமா தான் நம்ம செயல்படணும். அதே நம்ம பௌதிகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, இந்த பிரகிருதி, இந்த இயற்கையை நாம் அனுபவிக்கும் போது பாத்தீங்கன்னா, நிறைய கற்பனைகள் வரும் நம்ம. நிறைய கற்பனைகள். அதெல்லாம் நம்ம அந்த கற்பனைக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கையை நம்ம கொண்டு போகக்கூடாது. வேத சட்டங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அது கொண்டு போனது. அந்த கற்பனை பத்தி ரொம்ப அழகா படிச்சோம். உண்மையும் பொய்யும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, அத பற்றின்மை வளர்த்துக் கொள்ளும் உண்மையான வழி என்ன? பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படணும். பகவானுக்கு நாம உண்மை உணர்வுல பகவானுக்கு அதாவது நம்ம பகவானுக்கு நம்ம எப்படின்னு பண்ணணும்னு வச்சுக்கலாம். பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படணும். உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் போனாலும் சரி பகவானை நினைச்சு நம்ம செயல்படணும். இல்ல அப்பதான் பற்றற்ற தன்மையா நம்ம செயல்பட முடியும். அதை பத்தி நம்ம ரொம்ப அழகா நம்ம இந்த 9வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். 10ல இருந்து 16 வரைக்கும் பாத்தீங்கன்னா கர்மகாண்டத்துல கர்ம யோகியை எப்படி செயல்படணும்ன்றதையும் தெரிஞ்சுக்கணும். அது வாழ்வதற்கான இரு தேர்வுகள் இருக்கு இல்லைங்களா? வாழ்வதற்கு இரு தேர்வுகள் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பௌதீகம். ரெண்டுத்துல நம்ம ஏதாவது ஒண்ணுதான் செலக்ட் பண்ண முடியும். ரெண்டுமே செலக்ட் பண்ணி நம்ம வாழும் போதுன்னா கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி பாவம் புண்ணியம் நம்ம எதுவும் முக்கியமா பிரதானமா எடுத்துப்போம். புண்ணியம் தான் எடுத்துப்போம். பாவத்தை நம்ம செய்ய மாட்டோம் இல்லைங்களா? அது மாதிரி அதே மாதிரிதான் ஆன்மீகத்திலையும் பாத்தீங்கன்னா ஆன்மீகம் தான் நம்ம உத்தமம். அதுதான் அதி உத்தமம் சொல்லப்படுது. பௌதிகத்துல செய்யும் போது பாத்தீங்கன்னா பணம் வரும், சுகம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனா அது நிரந்தரமானதா? கண்டிப்பா நிரந்தரமானது இல்லைங்களா? அப்ப நம்ம எதை தெரிஞ்சுக்கணும் பாருங்க, புண்ணியத்தை தான் நம்ம செய்யணும். பாவத்தை நம்ம செய்ய முடியுமா? செய்யக்கூடாது. பௌதிக மக்கள்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் பௌதிக மக்கள் தான். நம்ம எல்லாம் கருமிகள் தான். கர்மிகளா இருக்கிறவங்க அடுத்த நிலை என்ன போகும்போதும் கர்ம யோகியா போகணும். அது மாதாஜியா இருந்தாலும் சரி, பிரபுஜியா இருந்தாலும் சரி. அந்த கர்ம யோகியா போறதுக்கு நம்ம எப்படி செயல்படணும்? நிஷ்காம கர்ம யுகத்திலையும் சகாம கர்ம யுகத்திலையும் நம்ம செயல்படணும் இல்லையா? நாம எல்லாம் ஒரு யோகமாய சக்தி நம்ம எல்லாருமே. பகவானுடைய அம்சங்கள் நம்ம எல்லாமே. பகவானுடைய நிழல்கள் நம்ம எல்லாமே. அப்ப நம்ம எப்படி செயல்படணும்னு பாருங்க. யோகமாய சக்தியில இந்த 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 உடலை நம்ம இயங்குது. ஆனா பகவான் என்ன பண்றார்? யோகமாயா சக்தி மூலியமா தான் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார். பிரபஞ்சத்தை படைச்சலாம அந்த யோகமாயா சக்தி மூலியமா தான் அவர் வந்து அவதாரமே கொடுக்கிறார். இந்த அத்தியாயம் மூலியமா அதை நம்ம விரிவா பார்க்கலாம். கர்மகாண்டம் கர்ம யோகத்துல நிஷ்காம கர்ம யோகம் சகாம கர்ம யோகத்துல நாம கர்ம யோகத்துல பக்தி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். 17ல இருந்து 35வது பதம் எடுத்துக்காட்டாக வெளிப்படுத்தும். எப்படி உதாரணம் அமைப்பதற்காக நிறைய நம்ம இப்ப ஆச்சாரிகள்லாம் சொல்லலாம். நிறைய ஆச்சாரிகளை உதாரணம் கொடுக்கலாம். ஆனா நாம எப்படி வாழறோம்ன்றத நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தவனுக்கும் உபதேசம் பண்றோம்னா நாம அது முதல்ல சரியாகும் இல்லைங்களா? அப்பதான் நம்ம எடுத்துக்காட்டா இருக்கணும். அது நம்ம சுய ஒதுக்கம் நமக்கு கண்டிப்பா வேணும். சுய ஒழுக்கம் நம்ம கண்டிப்பா நமக்கு எல்லாருக்கும் இருக்கணும். அதை பத்தி விரிவா படிச்சோம். மிகப்பெரிய எதிரி யாருன்னு பாத்தீங்கன்னா காமம். காமத்தை பத்தி 36ல இருந்து 43வது பதம் வரைக்கும் நம்ம கடைசி பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அந்த சினத்தை எவ்வாறு அடக்குவது, நண்பனாக்குவது? அந்த காமத்தை நண்பனாக்க முடியும். காமத்தை நண்பனாக்கும் பொழுது நான் மோகம் இல்லாம, காமம் இல்லாம பகவானுக்கு பிரேம பக்தியை கொடுக்க முடியும். இப்ப நம்ம மனைவியோ, கணவனையோ, பிள்ளைகளையோ, பேர பிள்ளைகளையோ நம்ம எப்படி கொடுக்க முடியும் பாருங்க. பிரேம பக்தி கொடுக்கணும். பிரேமமா நம்ம அவங்ககிட்ட நம்ம அன்பால இருக்கணும். அன்பு எப்பவுமே என்ன பண்ணுதா? காமத்தை உண்டு பண்ணும். அன்பு எப்பவுமே காமத்தை உண்டு பண்ணாது. அப்ப அன்பு காமத்தை உண்டு பண்ணாது சொல்லும் போது நம்ம இப்பதான் இல்ல தவறா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அன்புனாவே காமம்னு ஆயிப்போச்சு. ஆனா காமம் வந்து அன்பு வந்து என்னைக்குமே காமத்தை உண்டு பண்ணாது. ஒரு பற்ற உண்டாக்காது. ஒரு எப்படின்னா ஒரு மனைவியா இருக்காங்க, கணவனா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அன்பு இது போதிப்பான். அன்புனா எப்படி தெரியுமா? நம்மளுடைய தர்மம், நம்மளுடைய கடமை. கணவனுக்கு செய்ய கணவனுக்கு செய்யற கடமை, மனைவிக்கு செய்யற கடமை, பிள்ளைகளுக்கு செய்யற கடமை. இதுதான் அன்பு. இதுதான் பிரேமன்னு சொல்றது. ஆனா இந்த காலத்துல கலிகாலத்துல நம்ம அதை அப்படியே வேற மாதிரி ஒரு காதல்னாவே வேற மாதிரி எடுத்துக்கிட்டோம். சோ அந்த பக்தியை நாமும் கொடுக்கணும். அந்த அந்த மாதிரி காமத்தை நண்பனாக்கணும். எப்படி? அன்பு கொடுக்கணும். பிரேம அன்பு கொடுக்கணும். ரொம்ப அழகான அன்பு கொடுக்கணும். அதுதான் உண்மையானது. அதுதான் தர்மம், நம்மளுடைய தர்மம். அதை பத்தி ரொம்ப அழகா படிச்சோம். எதிரிகளை எவ்வாறு விழுத்துவது, கண்டுபிடித்து எப்படி விழுத்துவதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம மனம், நம்ம புலன், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். புலன் கட்டுப்பாடு கொடுக்கணும். மனதை வந்து ஜபம் பண்ணணும். பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லி ஜபம் பண்ணணும் இல்லைங்களா? புத்தி எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? இந்த மாதிரி வேதங்களை படிக்கிறோம். இப்போ உபநேசங்களை படிக்கிறோம். இப்போ ஸ்ரீமத் பகவத்கீதை படிக்கிறோம், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம். ஸோ இதை மாதிரி படிக்க படிக்க என்ன ஆகும் பாருங்க, புத்தி ஆன்மீகத்தன்மையோட செயல்படும் இல்லைங்களா? இதை பத்தி விரிவா படிச்சோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காமத்தின் பல வகைகள் பார்த்தோம். அதாவது மூணு விதமான நெருப்பில் சுற்றி உள்ள புகை பார்த்தோம், கண்ணாடியில் படிந்துள்ள தூசியை பார்த்தோம், கருகருப்பை உள்ள குழந்தைகள் பார்த்தோம். ஸோ இந்த 3 தன்மையும் நாம வந்து காமத்தை பத்தி ரொம்ப அழகா விரிவா நாம அதுல போன அத்தியாயத்துல படிச்சோம்.
இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயம் 4வது அத்தியாயம். ரொம்ப அழகான அத்தியாயம். அதாவது பாத்தீங்கன்னா, நம்ம இந்த பிரபஞ்சம் எப்ப படைக்கப்பட்டது, இந்த கீதை யாரால சொல்லப்பட்டது, எப்ப பேசப்பட்டது அப்படின்றது இந்த அத்தியாயம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவான் கிருஷ்ணர் பற்றி ஆழ்நிலை அறிவு 1ல இருந்து 10வது பதம் வரைக்கும். பகவான் கிருஷ்ணன் அனைத்து பாதையிலும் குறிக்கோளும் வர்ணாசிரம அமைப்பையும் உருவாக்கியவரும் இருக்கிறார். வர்ணாசிர தர்மத்தை உருவாக்கும் போது வேதங்களை உருவாக்குறார். முதல்ல வேதங்களை உருவாக்கி சம்பிரதாயத்தை 4 சம்பிரதாயத்தை உருவாக்குறார். 4 சம்பிரதாயத்துக்கும் ஒரு ஆச்சாரிய உருவாக்குறார். அந்த ஆச்சாரிகள் மூலியமாக வேதங்களும் நமக்கு போதிக்கப்படுகிறது தான் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இப்ப எங்க வீட்டுல பகவத்கீதை புக் இருக்கு, எங்க வீட்டுல 4 விதமான வேதங்கள் இருக்கு, வேத புக்குகள் இருக்கு, அப்புறம் உபநேஷங்கள் புக் இருக்கு. அப்படி டைரக்டா எடுத்து படிச்சா நமக்கு அந்த ஞானம் ஏறுமா? 100% ஏறாது. படிக்கவே முடியாது நம்மளால. படிச்சாலும் அந்த ஞானம் ஏறாது. அதே நம்ம ஆச்சாரியால ஏற்பட்டப்பட்ட நம்ம பகவானால ஏற்படுத்தப்பட்ட ஆச்சாரிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மூலியமா பெறப்படும் ஞானம் தான். குருஸ்தானத்துல இருந்து நம்ம அவங்களுக்கு குருஸ்தானா குருவா ஏத்துக்கிட்டு நாம சிஷியனா இருந்து அதை படிக்கும் போதுதான் நிறைய ஞானங்கள் நமக்கு கிடைக்கும். அதுதான் பகவான் என்ன பண்ண 4 விதமான ஆசிரமங்கள் உருவாக்குனார். பிரம்ம கௌடிய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், சிவ சம்பிரதாயம், ஜன சம்பிரதாயம். அதுக்கு ஒரு ஆச்சாரியில உருவாக்கி அதுக்கப்புறமா வேதங்கள் அவங்க மூலியமா நமக்கு உபதேசம் பண்ண. அது மூலியமா நாம என்ன பண்ணோம், வாழ்க்கையை நெறிமுறையோட நாம அதை ஃபாலோ பண்றோம். ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுதான் அந்த 4 விதமான சம்பிரதாயம், 4 விதமான வர்ணாசிர தர்மம், 4 விதமான கடமைக்கு 4 விதமான கட்டுப்பாடு. இந்த 16ம் நம்ம திரும்பவும் இன்னைக்கு நம்ம அதை படிக்க போறோம். கர்ம யுகத்துல 16ல இருந்து 24வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். கர்ம யுகத்துல நம்ம எப்படி செயல் பண்ணோன்றதையும், தியாகங்கள் அழிநிலை, அதாவது ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். இப்ப தியாகங்கள் சொல்லப்போ நிறைய தியாகங்கள் பண்றோம், நிறைய விஷயங்கள். அது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தியாகங்கள்லாம் சாதாரணமா எடுத்துப்பாங்க. என்ன தியாகங்கள்னா பாத்தீங்கன்னா, நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ, என்னெல்லாம் படைக்கிறோமோ, எதெல்லாம் உருவாக்குறோமோ, இது எல்லாமே பகவானுக்கு நாம தியாகம் பண்ணணும். அதுவும் அதி உத்தமம். அப்ப அந்த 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 பாதிப்புல இருந்து நமக்கு இருக்க மாட்டோம். இதுவும் ஒரு சுயநலம் தான். இது மோகத்துல போகக்கூடாது. இதே அன்புல போகணும், பிரேமத்துல போகணும். அது எப்படின்றதும் இந்த 25ல இருந்து 33வது பதம் வரைக்கும் நம்ம இன்னும் விரிவா படிக்க போறோம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கத்தை 34ல இருந்து 42வது பதம், 34ல இருந்து 42வது பதம் வரைக்கும் நாம அதை விரிவா பார்க்க போறோம். இப்ப நம்ம நித்தியமான கல்வி 1ல இருந்து 10வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். இந்த உண்மையான அதாவது நித்தியமான கல்வினா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பகவத்கீதை. இப்ப இந்த பகவத்கீதை நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியும் பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் தான் அர்ஜுனன் பகவான் அர்ஜுனனுக்கு இது உபதேசம் பண்றார் அப்படிதான் நம்ம எல்லாருக்கும் தெரியுங்களா? இதெல்லாம் உண்மை நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது உண்மை கிடையாது. ஏன்னா பகவத்கீதை பத்தி கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சத்தால் பேசப்பட்டுள்ளது. ராமபிரானோட முன்னோருக்கு முன்னாடியே இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. அப்போ இந்த பிரபஞ்சத்தை பகவான் படைக்கும் போது பாத்தீங்கன்னா, இதை முதல்ல பிரபஞ்சத்தை எப்படி படைக்கப்படுறாங்க போது அதை பார்க்கலாமா? ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம். பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றார், ஒரு அவதாரம் கொடுக்குறார். ஒரு அவதாரமா கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா, பகவானுடைய அவதாரம் பத்தி நம்ம பிறகு பார்க்கலாம். ஏதாவது பகவான் கிருஷ்ணனோட அவதாரத்தை அவர்தான் ஆதி அந்தமா இருக்கிறார். அவரு தான் என்ன பண்றார், 3 விதமான விஷ்ணுகள் உருவாக்கப்படுகிறார். 3 விதமான விஷ்ணுகள். முதல் விஷ்ணு பாத்தீங்கன்னா காரண உதய சாய் விஷ்ணு. காரண உதய சாய் விஷ்ணு காரண கடல்ல தனிமையில படுத்திருப்பார். அவர் கூட யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் கனகவல்லி தாயாரே இருக்க மாட்டாங்க, தாயாரே இருக்க மாட்டாங்க, பிரம்மாவே இருக்க மாட்டாங்க, எந்த அகில அண்டமே இருக்காது. தனிமையில படுத்துருப்பார் அந்த விஷ்ணு. மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா கார்போக உதய சாய் விஷ்ணு. தனிமையில காரண கடல்ல தனிமையில படுத்திருப்பார். அவருடைய உடம்புல இருந்து அந்த வேர்வை துளிகள் பாத்தீங்களா, ஒரு ரோமத்திலிருந்து வர துளிகள், வேர்வை துளிகள், அதுதான் ஒரு அண்டமாக உருவாக்கப்படுகிறது. ஒரு அண்டம் அங்கிருந்து தான் உருவாக்கப்படுது. அவர்கிட்ட இருந்து தான் காரணமா இருக்காரு. அவர்கிட்ட இருந்து ஒரு வேர்வை துளியா ஒரு அண்டமா ஒரு முத்தா வேர்வையா வரும். அது எல்லாமே ஒரு அண்டம். அந்த அண்டத்துக்குள்ளதான் கார்போக உதய சாய் விஷ்ணு இருக்கிறார். நம்ம ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருப்பார் பாத்தீங்களா. இப்ப நம்ம எல்லா கோவில் நிறைய பார்க்கலாம், ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருப்பார். அவர்தான் கார்போக உதய சாய் விஷ்ணு. காரணக்கடல்ல அவர் அண்டத்தை உருவாக்குறார். கார்போக உதய சாய் விஷ்ணு ஒரு அண்டத்துக்குள்ளேயும் இருக்கிறார். இப்ப அவர்கிட்ட இருந்து காரண உதய சாய் விஷ்ணு கிட்ட இருந்து நிறைய அண்டங்கள் உருவாக்கப்படுது. அதுக்குள்ளேயும் ஒரு அண்டத்துக்குள்ளேயும் கார்போக சாய் உதய விஷ்ணு இருக்கிறார். கார்போக உதய சாய் விஷ்ணு அதுல இருக்கிறார். சோ அந்த இடத்துலதான் பகவான் என்ன பண்றார், கார்போக உதய சாய் விஷ்ணு தான் முதல்ல பிரம்மாவை படைக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க, பிரம்மாவை படைக்கிறார். ஒரு அண்டத்துக்குள்ளரையும் ஒரு பிரம்மா இருக்கிறாங்க. நமக்கு இந்த 14 லோகங்கள் சேர்ந்தது ஒரு அண்டம்.
இந்த அண்டத்துக்குள்ள ஒரு பிரம்மா இருக்கிறார். அதே மாதிரி லட்சக்கணக்கான அண்டங்கள் நமக்குள்ள இருக்கு. லட்சக்கணக்கான அண்டங்கள் நமக்கு நமக்கு நம்ம சுத்தி நிறைய அண்டங்கள். அவ்வளவு அண்டத்திலையும் ஒரு ஒரு பிரம்மாக்கள் இருக்காங்க. இதை பத்தி இன்னும் விரிவா படிக்கலாம். சோ அந்த ஒரு ஒரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு பிரம்மா இருக்கிறாங்க. இப்ப நம்ம அண்டத்துக்குள்ள வரும். நம்ம அண்டத்துக்குள்ள கார்போகோதி விஷயம் என்ன பண்றார், ஒரு அண்டத்தை உருவாக்கி அதுக்குள்ள அவர் என்ன பண்றார், பிரம்மாவை படைக்கிறார். அப்ப பிரம்மாவை படைச்ச பிறகு அவர் பிரம்மா என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா 4 சனத்குமார்களை உருவாக்குறாரு பிரம்மா. அதோட படைக்கும் தொழில பிரம்மா பார்க்க ஆரம்பிக்கிறார். அப்ப அவர் என்ன பண்றாரு, 4 சனத்குமார்களை உருவாக்குறாரு. அவரு 4 பிள்ளைகள் எல்லாமே குட்டி குட்டி குட்டியா இருப்பாங்க. இவ்வளவுதான் இருப்பாங்க. குழந்தைகள் மாதிரி தான் இருப்பாங்க. அப்படியே சுத்தினே இருப்பாங்க. அவங்க என்ன பார்த்தீங்கன்னா பெருமுடிகள். அவங்க தான் ஃபர்ஸ்ட் அண்டத்துல பட்டு பிரம்மா படைக்கப்பட்டது முதல்ல யாருன்னா அவங்க 4 பேர் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 7 பெருமுனிகளை படைக்கிறார். யாரு, பிரம்மா. 7 பெருமுனிகள். அதாவது அவங்க தான் பிரஜாபதிகள் சொல்றாங்க. அவங்க தான் சொல்லப்பட்டிருக்காங்க. 7 பிரஜாபதிகள். அதுல பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரர் வராரு. விஸ்வாமித்திரர் தான் முதல்ல வருவார். அதுக்கப்புறம் இவரு கசிப முனிவர், பரத்வாஜர், இது மாதிரி மொத்தம் பாத்தீங்கன்னா பிருகு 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 மகரிஷி இவங்க எல்லாம் வராங்க. இவங்க எல்லாம் மொத்தம் ஒரு 7 பிரஜாபதிகள் வராங்க. இப்போ முக்கியமா சொல்ல போனா கசிப முனிவர்னு ஒரு ஒரு பிரஜாபதி இருக்கிறார். அவருக்கு பிள்ளைகள் பாத்தீங்கன்னா தேவர்களும் பிள்ளைகள் தான், அசுரர்களும் அவருடைய பிள்ளைகள் தான். ஏன்னா அவருக்கு மனைவிகள் 12 மனைவிகள் இருக்காங்க. அவருக்கு மனைவியில 12 மனைவியா இருந்தாலும் முக்கியமான மனைவிகள் 2 பேர் இருக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா அதிதி, திதி. அதிதியோட பிள்ளைகள் தான் பாத்தீங்கன்னா அதாவது தேவர்கள். எல்லா இந்திரன், சுந்தரி எல்லாமே எல்லா தேவர்களுமே அவருக்கு பிறந்தவர் தான். எந்த தாய்க்கு, அதிதிக்கு பிறந்தவர் தான். ஏன் வாமன அவதாரம் கொடுத்ததே வாமன அவதாரத்துக்கு அவங்க மூலியமா வாமன அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவே அவங்க மூலியமா தான். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணரும் அவங்களதான் தாய் தந்தையர். யாரு, வாசுதேவரும் தேவகி தாயாரும் யாருன்னு பாத்தீங்கன்னா அதிதியும் கசிப முனிவர் தான். சோ அப்ப நம்ம பாத்தீங்கன்னா கசிப முனிவருக்கு தான் அந்த அவ்வளவு தேவர்கள் பிறக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு மனைவி இருக்குது கசிப முனிவருக்கு, அதுதான் திதி. அவங்க பிள்ளைகள் தான் பாத்தீங்கன்னா இரணிகசிபு, இரணியன், ராவணன், சிசுபாலன் இவங்க எல்லாம் வராங்க. இவங்க அசுரர்கள் ஃபுல்லா அவங்க பிறக்கிறாங்க. சோ இது மாதிரி ஒரு பிரஜாபதிகள் தான் ஒரு எல்லா உயிரினங்களையும் உருவாக்குற தன்மையில இருக்காங்க. அந்த வகையில வரவர் தான் சூரிய பகவான். அப்ப சூரிய பகவான் கிட்ட என்ன பண்றாரு, பகவான் என்ன பண்றாரு, தேவர்களை படைச்ச போது இந்த வேதங்கள்ல முதல்ல யாருக்கு கொடுக்க தெரியுமா, அர்ஜுனும் கிடையாது. இந்த பகவத்கீதை என்ற வேதத்தை சூரிய பகவானுக்கு தான் முதல்ல உபதேசம். விஸ்வாக மன்னனுக்கு தான் அவங்க தான் முதல் சூரிய பகவானுக்கு தான் முதல்ல இதை ஒப்படைக்கிறார். சரி, இப்ப நம்ம 7 பெருமுனிகளை பார்த்துட்டோம். 7 பெருமுனிகளை படிச்சோன்னா அவங்க அந்த அந்த உயிரினங்களை ஒண்ணொன்னா உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் 14 மனுக்கள். 14 மனுக்கள். இந்த மனுக்கள் மூலியமா தான் இப்ப நாம எந்த மனுக்கள்ல இருக்கோம்னு பாத்தீங்கன்னா இப்ப 7வது மனுக்கள்ல இருக்கிறோம். இப்ப இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் பாத்தீங்கன்னா இந்த அண்டம் 6 மனுக்கள் முடிஞ்சு இது 7வது மனுக்கள் நடந்துருக்கு. இன்னும் 7 மனுக்கள் இந்த பூமிக்கு லைஃப் இருக்கு. உடனே சொல்லுவாங்க இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தா உலகம் அழிஞ்சிரும், இது அழிஞ்சிடும். இதெல்லாம் யாருமே நடிக்கவே முடியாது. இது யாராலும் அழிக்க முடியாது. பகவான் நினைச்சா மட்டும்தான் இது நடக்கும். அப்ப நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், இது கலிகாலம், இது மோசமான காலம். தேவர்களுக்கு எல்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா, தேவர்கள்லாம் இந்த கலிகாலம் தான் பொற்காலம் சொல்றாங்க. கலிகாலத்துல பொற்காலம். ஏன்னா சத்திய யுகத்திலையும் திராத யுகத்திலையும் அந்த யுகத்துல 3 யுகத்திலையும் பாத்தீங்கன்னா பக்தி கொடுக்கணும்னா ரொம்ப கடுமையான பக்தி கொடுக்கணும். இப்ப கசிப முனிவர் சொன்ன பாத்தீங்களா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தந்தையா இருக்காரு பாத்தீங்களா, அவர் காட்டுக்கு போய் வனவாசம் போறாருன்னு வச்சுங்களேன், போய் தியானம் பண்ண போறாருன்னா 1 லட்சம் ஆண்டுகள், 10,000 ஆண்டுகள், 20,000 ஆண்டுகள், 5 லட்சம் ஆண்டுகள் இப்படிதான் வாழ்ந்துட்டு வருவாரு. சும்மா ஒரு காட்டுக்கு போயிட்டு வந்தாவே 10,000 வருஷம் போயிட்டு வருவார். அந்த மாதிரி தவம் இருந்தாலும் பகவானை தரிசிக்க முடியாது. ஆனா இதே கலிகாலத்துல பாத்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துல பகவானை உணர முடியும். பகவான் நாமத்தை உட்கார்ந்ததுலே சொல்ல முடியும். இதுதான் பொற்காலம் சொல்லுவாங்க. பொற்காலம் கலியுகம். நாம நினைக்கிறோம் இதெல்லாம் தப்பா நடக்குது. கிடையவே கிடையாது. இது எல்லாமே ஒரு கணக்கு இருக்கு. அப்ப நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழறோம், ரொம்ப அற்புதமான இடத்துல நாம இருக்கிறோம். நம்ம ரொம்ப அழகா வாழலாம். நம்ம நல்லதுக்கு அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வேதத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. வேதத்தை ஃபாலோ பண்ணி கடுமையா தவம் இருந்து போவாங்க. ஆனா பகவான் பாருங்க இந்த கலிகாலத்தை எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுத்திருக்காரு. உனக்கு பேசத்தோட உரிமை கொடுத்திருக்காரு. இப்படி பேசு, அப்படி பேசணும் உரிமை கொடுத்திருக்காரு. நீ பக்தியை கொடுக்குறியா, ஓ பக்தியை கொடுத்தா என்கிட்ட வர போற. நீ இல்ல பௌதிகத்துல போறியா, சுகமா வாழ போறியா, இங்கே கடை. ஆனா அப்ப அப்படி கிடையாது. கலிகாலத்து அந்த கால சத்தியுகத்தெல்லாம் அந்த காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா பயபக்தியோட பகவானோட உணர்வோடு செயல்படும்.
அப்போ இந்த பகவத்கீதையை சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ண பிறகு அப்போ வந்து மன்னர்கள்லாம் சரியாம ஃபாலோ பண்ணால்தான். ராமபிரான் பிறந்த பிறகு அவர் அவதாரம் கொடுத்த பிறகு அப்பெல்லாம் வந்து இசுவாக மன்னர்கள்லாம் வந்து ரொம்ப அழகா பண்ணிட்டாங்க. இசுவாக மன்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராமபிரானோட மூதாதியர்கள். அந்த மன்னர்கள்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. ராமபிரான் முடிஞ்ச பிறகுதான் பாத்தீங்கன்னா அது வந்த மன்னர்கள், அதுக்கப்புறம் வந்த மன்னர்கள் எல்லாம் சரியாவே இதை ஃபாலோ பண்ணி பகவத்கீதையை ஃபாலோ பண்ணாம போனதுனால்தான் நிறைய அதர்மங்கள் வர ஆரம்பிச்சு. நம்ம யாருன்ற யாருக்குமே புரியல, தெரியல. அப்ப புரிய வந்த பிறகுதான் அது தெரியாம இருந்தா என்ன பண்றாங்க, நிறைய அதர்மம் பண்ணாங்க. அதனாலதான் பகவான் முழுமுறு கடவுள் நம்ம துவாத யுகத்துல பகவான் கிருஷ்ணரா அவதாரம் கொடுத்து திருப்பும் இந்த கீதையே ஏன்னா கலிகாலம் உருவாக்கப்படுது. ஏன்னா கலிகாலம் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு காலம்னு சொல்லுவாங்க, இரும்பு யுகம் சொல்லுவாங்க. ஆனா அதுதான் பகவான் என்ன சொல்றாரு, நீங்க ரொம்ப கடுமையான தவம் எல்லாம் பண்ண தேவையில்லை, வீட்டுல உட்கார்ந்துகிட்டே, வீட்டோட இல்ல நமக்குள்ளேயே பகவான் இருக்கார், பரமாத்மா நமக்குள்ளேயே இருக்கார். நீ உன்னுடைய மனசையும் உன்னுடைய உடலையும் வெளியும் தூய்மைப்படுத்தினாவே போதும், பகவான் உங்களுக்குள்ளே இருப்பார், நம்ம சுத்தி அருவமா இருப்பார். அதுதான் பகவான் சொல்றாரு. அதனால இந்த கலிகாலத்துல எல்லாரும் கீதையை படிக்கணும்ன்றதுதான் பகவான் என்ன பண்றார், அர்ஜுனனுக்கு திரும்ப வந்து உபதேசம். சரி, இப்போ இந்த பகவத்கீதை எப்ப பேசப்பட்டதுன்னு நம்ம ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ ஸ்லோகம் மூலியமா நமக்கு என்ன சொல்லப்படுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி. முதல் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. யாராவது படிக்க விருப்பம் இருந்தா ஸ்லோகம் படிக்கலாம். பிரபுஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவஸ்தயே யோகம் ரோகத்வானஹம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராஹ மனுர் இஷ்வாகவே அப்ரவீத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. இத முதல் ஸ்லோகத்துல பாருங்க, புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விஷ்வானுக்கு உபதேசித்தேன். இந்த அழிவற்ற விஞ்ஞானத்தை, அதாவது இந்த கீதையை பகவான் என்ன பண்றார், சூரிய தேவனுக்கு நாமங்கள், நிறைய நாமங்கள். இப்ப நமக்கும் நிறைய நாமங்கள் இருக்கு இல்லையா, பகவானுக்கு லட்சக்கணக்கான நாமங்கள் இருக்கு. அதே மாதிரி சூரிய பகவானுக்கு இன்னொரு நாமங்கள் இருக்கு, அதுதான் விவஸ்வான் சொல்லுவாங்க. அந்த விவசாயனுக்கு தான் முதல்ல பகவான் வந்து உபதேசம் பண்ணார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் மூலியமா நமக்கு எடுத்து வைக்கிறார். விஸ்வாக மனித குல தந்தையான மனுவுக்கும், அப்ப சூரிய பகவான் என்ன பண்றார், மனுக்கு ஒப்படைக்கிறார் இந்த வேதத்தை. மனுக்கள் 14 மனுக்கள் இருக்காங்க. மனுக்களோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுக்களை இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள், ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஃபேமிலின்னு சொல்ல போனா வச்சுக்கலாம், நிறைய ஃபேமிலி, பெரிய பெரிய ஃபேமிலிலாம் இருக்காங்க. இப்போ ஒரு தலைவர் இருப்பாரு, அவங்களுக்கு 4 பிள்ளைகள் இருப்பாங்க. 4 பிள்ளைகள், 4 மனைவி, அந்த பிள்ளைகளும் மனைவி இருப்பாங்க, அவங்க குழந்தைங்க இருப்பாங்க. இப்படியே ஒரு வம்சமா உருவாரு பாத்தீங்களா. அது மாதிரி இந்த 14 மனுக்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க மூலியமா தான் மனித குலமே உருவாக்கப்படுது. அதுல பிறந்தவங்க தான் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம விரிவா நாம 2வது அத்தியாயத்துல வாங்க, இதை பத்தி ரொம்ப அழகா, இந்த ஒரு ஸ்லோகத்துக்கே 3 நாள் ஓடும் படிக்கணும்னா, அவ்வளவு சாராம்சம் வேணும். இப்ப மனுக்கள்னா, ஒரு மனுக்கள்னா யாரு, அந்த மனு பேர் என்ன, அவங்களுக்கு எத்தனை பேர் பிறந்தாங்க, அவங்களுடைய வம்சம் என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. இதெல்லாம் 2வது லெவலுக்கு வந்தாதான் உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம எத்தனாவது மனுக்கள்ல இந்த லைஃப் இருக்கு, இந்த பூமி இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீங்க இந்த கிளாஸ்ல நம்ம படிக்க முடியாது, நம்ம ஒரு பேசிக்கா படிச்சுட்டு போயிடலாம். நீங்க 2வது லெவல் வாங்க, அழகா படிக்கலாம். அப்போ அந்த 14 மனுக்கள் இருக்காங்க. அப்ப இசுவாக மன்னன் எந்த மனுக்கள்ல வராரு அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. இசுவாக மன்னனுக்கும் இதனை முறையாக உபதேசித்தார் யாரு, சூரிய பகவான் மனுக்கு கொடுத்தார். மனு என்ன பண்றார், இசுவாக மன்னன் வேற யாரும் இல்ல, நம்ம ராமபிரானோட மூதாதியர்கள் தான். ஹரே கிருஷ்ணா. சரி, 2வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏவம் பரப்பரம் பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹ சகாலநேஹ மஹதா யோக நஷ்டஹ பரந்தப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறு புனித மன்னர்களால் உணரப்பட்டது. அப்ப இந்த விஞ்ஞானம் பாருங்க, இது விஞ்ஞானம் தான். இது நம்ம என்ன சொல்றோம், இதெல்லாம் வந்து கீதையை வந்து ஒரு உபதேசம் பண்ணதுன்னு நினைக்கிறோம். ஆக்சுவலி இது விஞ்ஞானம். அது விஞ்ஞானம் சொல்றது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நாம பேசிக் லெவல்ல இந்த பகவத்கீதை படிக்கிறோம். இப்ப இந்த 18 அத்தியாயம் முடிச்சிட்டோம். நாம முடிச்சிட்டு 19 நாள் இந்த பகவத்கீதை இதே ஒரே இந்த ஸ்லோகத்தை நீங்க திருப்பி படிச்சீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப 18 அத்தியாயம் முடிஞ்ச உடனே கர்ம யோகம், ஞான யோகம், ராஜ யோகம், பக்தி யோகம், எல்லா யோகத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லா விதமான தத்துவத்தையும் புரிஞ்சுக்கிட்ட பிறகு நாம அப்ப 19 நாள் படிக்கும்போது பாத்தீங்கன்னா, அப்போ அதுல நிறைய முதிர்ச்சி அடைஞ்சிருக்கும். இந்த கீதையை ஃபுல்லா படிச்சவரை முதிர்ச்சி அடைஞ்சிருக்கும். அப்போ 19 நாள் இந்த இதே பகவத்கீதையை இதே ஸ்லோகத்தை நீங்க படிச்சீங்கன்னா இன்னும் உத்வேகம் கொடுக்கும். இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு உத்வேகம் கொடுக்கும். அப்போ திரும்ப ஒரு 10 வருஷம் பொறுத்து
படிச்சுக்கிட்டே இருந்து 10 வருஷம் பொறுத்து திருப்ப இதே கீதையை இதே ஸ்லோகத்தை நீங்க படிச்சு பாருங்களேன். அப்பவும் உனக்கு இன்னும் உத்தியோக கொடுக்கும். இந்த விஞ்ஞானம் அப்படிப்பட்ட விஞ்ஞானம். இது ஒரு ஃபார்முலா மட்டும் சொல்ல முடியாது. இதுள்ள பயங்கரமா விஷயங்கள் நிறைய இருக்கு. சரி. ஆனால் காலப்போக்கில் தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. இப்ப ராமபிரான் காலத்துக்கு பிறகு, விசுவாக மன்னருக்கு பிறகு பாத்தீங்கன்னா, இது வந்த மன்னர்கள் இதை சரியாவே ஃபாலோ பண்ணல. ஒரு மன்னர், ஒரு சத்திரியனா இருக்கிறவன், ஒரு பிராமணனா இருக்கிறவன் என்ன பண்ணணும்? இந்த வேதங்கள்ல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு வேத பாடசாலை யாரா உருவாக்கப்படணும்? மன்னர் உருவாக்கப்படணும். அந்த வேத பாடசாலையை உருவாக்கின பிறகு ஒரு அந்தனரை, ஒரு பிராமணரை கொண்டு வந்து நிர்வாகம் பண்ண வைக்கணும். நிர்வாகம் பண்ண வச்சு அதன் மூலியமாக வேதங்களை மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ண வைக்கணும், பாராயணம் பண்ண வைக்கணும். இது யாருடைய வேலை? ஒரு பிராமணனுடைய வேலை. இது உருவாக்கப்படுறது யாரு? ஒரு மன்னரோட வேலை, சத்திரனோட வேலை இல்லைங்களா? அந்த மன்னனை உருவாக்குற தன்மை யாருக்கு? சூத்திரனுக்கு உண்டு, வைசியனுக்கு உண்டு. வைசியம் வந்து கரெக்டான வரி கட்டினா தானே நிர்வாகம் பண்ண முடியும். யாரும் நம்ம வரி கட்டுறோமா ஒழுங்கா கவர்மெண்ட்டுக்கு? வரி கட்டினா தானே நம்ம ஒரு நிர்வாகம் பண்ண முடியும். இது மாதிரி ஒரு சம்பிரதாயத்துக்கு ஒரு வர்ணத்துக்கும் ஒரு சட்டம் கொடுத்துருக்காரு பகவான். வேத சட்டங்கள் கொடுத்துருக்காரு. ஆனா வேத சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்றோமா பாருங்க, நம்ம பண்ணல. இதுதானே உண்மைங்க. ஏன்னா வேத சட்டம் ஒண்ணு இருக்கு, பௌதிக சட்டம் ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா நம்மளோட லா அண்ட் ஆர்டர் நிறைய இருக்கு. இப்ப நம்ம கவர்மெண்ட்ல நிறைய லா அண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பௌதிக சட்டம் இது. ஆனா வேதங்கள் வேதம் சொல்லப்படுது ஆன்மீக சட்டம். அது நம்ம ஆன்மீக சட்டத்தை எடுக்கணுமா பௌதிக சட்டத்தை எடுக்கணுமா பாத்தீங்கன்னா, இப்ப வாழறதுக்காக கடமை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பௌதிக சட்டம் எடுக்கலாம். இந்த காலத்துல அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா முன்னொரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வேத சட்டங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் பௌதிக சட்டமா இருக்கும். ஒரு மன்னர் என்ன பண்ணுவார்? ஒரு அந்தனரை கூப்பிட்டு வேத சட்டம் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது கரெக்டா, இது சரியான்னு அவன் ஒரு அந்தனர் சொல்லுவான். சாஸ்திர பிரகாரம் இதுதான் கரெக்டுங்க, இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் மக்களை வழிநடத்த பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மன்னருக்கு உபதேசம் பண்ணுவான். அப்ப அவன் என்ன பண்ணுவான்? மன்னர் என்ன பண்ணா சட்டமா ஏத்துவான். ஆனா இப்ப இருக்குது பாருங்க, கிடையாது. அப்ப இது பௌதிக சட்டம். அந்த பௌதிக சட்டத்தோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அந்த காலத்துல வேத சட்டம் மூலியமா தான் இந்த பகவத்கீதை உணரப்பட்டு வந்தது. அதுக்கப்புறம் அந்த மன்னர்கள் அவங்கவுங்க தனித்தனியா சுதந்திரமா செயல்பட ஆரம்பிச்ச பிறகு வேத சட்டங்கள் மறைய பௌதிக சட்டங்கள் உயர்வடைய நிறைய அதர்மங்கள் வர ஆரம்பிச்சு. அப்ப இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது என்றார் பகவான், இல்லைங்களா? இப்ப அதுதான் பகவான் என்ன பண்றாரு? இந்த 4 விதமான ஆச்சாரிகளை உருவாக்குறாரு, சம்பிரதாயத்தை உருவாக்குறாரு. இப்ப பிரம்மகவுடைய சம்பிரதாயம். இப்ப நம்ம படிக்கிறது பிரம்மகவுடைய சம்பிரதாயம். ஆச்சாரிகள் மூலியமா தான் இந்த கீதையை நம்ம படிக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது கல்கட்டாவுல நம்ம இந்த பிரம்மகவுடைய சம்பிரதாயம், கல்கட்டால அந்த சைடு உள்ளவங்க, நார்த் ஈஸ்ட்ல உள்ளவங்க வந்து பாத்தீங்கன்னா இது பிரம்மகவுடைய சம்பிரதாயம். நார்த்ல உள்ளவங்க விஷ்ணு லட்சுமி சம்பிரதாயம் சொல்லப்படுது பாத்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியன், அதாவது ராமானுஜ ஆச்சாரிகள் மூலியமா உருவாக்கப்பட்டது இந்த சம்பிரதாயம். அவர் தான் ஆச்சாரி. இப்ப பிரம்மகவுடைய சம்பிரதாயத்துல மத்துவாச்சாரி பிறந்தது நம்ம உடுப்பி தான், கர்நாடகால உடுப்பில் தான் பிறந்தார். அவர் அவதாரம் கொடுத்தது. ஆனா அவர் மத்துவாச்சாரி வந்து அது கடநாட்டுல தான் வந்து நிறைய வந்து அவருடைய அந்த சம்பிரதாயத்தை பரப்பியிருக்காரு. அதே மாதிரி சிவ சம்பிரதாயம், அதாவது விஷ்ணு சம்பிரதாயம், இது சிவ சம்பிரதாயம், உத்தர சம்பிரதாயம் சொல்லுவாங்க. இது அவங்க மூலியமா வந்து விஷ்ணு சுவாமி மூலியமாக தான் இந்த கீதையை உணரப்பட்டது, எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. அப்புறம் சனத் சம்பிரதாயம் யார் சொல்லப்படுதுன்னா பிரம்மாவுடைய 4 புதல்கள், அவங்க மூலியமா வந்து ஒரு ஆச்சாரிய உருவாக்கப்பட்டு அது மூலியமா இந்த வேதங்களை நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க 4 ஆச்சாரிகள் மூலியமா தான் இந்த கீதையை நாம படிக்கணும். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி இருக்கிறாரு, ரொம்ப பிரபலமான அரசியல்வாதி. அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அவர் இஷ்டத்துக்கு அவருக்கு என்ன ஞானம் இருக்கோ அந்த ஞானத்துக்கு தகுந்த மாதிரி பகவத்கீதையை உபநேசம் எழுதுகிறார். அதே மாதிரி நம்ம படிக்கிறோம். இதெல்லாம் அபத்தம். இது மாதிரி படிக்கவே கூடாது. ஆச்சாரிகள் யாரு எழுதியிருக்கிறாங்களோ அதை தான் படிக்கிறோம். அந்த ஆச்சாரிகள் யாரு? குரு சீட பரம்பரை வர ஆச்சாரிகள். நிறைய பகவத்கீதை புக் இருக்கு, நிறைய வேத புக் இருக்கு, நிறைய இருக்கு. அவங்கவுங்க மனம்பா. இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா இப்ப நான் 2500 கிளாஸ் எடுத்துட்டேன்பா, 2300 கிளாஸ் நாம ஆன்லைன் கிளாஸ் எடுத்துருக்கோம்பா, நானும் நிறைய வேதம் படிச்சிருப்பா. அப்படி நானும் ஒரு உபநேஷன் எழுதலாமா? எழுதக்கூடாது, தவறு. நமக்கு மேல ஆச்சாரிக்கிறாங்க, நம்ம சீடரா இருக்கோம், குரு கிட்ட இருக்கோம், குரு எழுதலாம், நம்ம எழுதக்கூடாது. இப்ப ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வர ஆச்சாரிகள் நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எழுதி வாங்கி நாமளும் மக்களை தெரியாம அதை வாங்கி படிச்சுட்டு நம்ம மனம் போன போக்குல நம்ம போயின்றோம். அந்த மாதிரி படிக்கவே கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா பிரம்மகவுடைய சம்பந்தத்தை மத்துவாச்சாரி என்ன எழுதியிருக்கிறார் அதுதான் படிக்கணும்.
ராமானுஜ ஆச்சாரி என்ன எழுதிருக்காரோ அதுதான் படிக்கணும். விஷ்ணுசாமி ஆச்சாரிகள் என்ன எழுதுனாலும் அதுதான் படிக்கணும். அப்ப நாம அந்த குருசீட பரம்பரை ஆச்சாரிகள் மூலியமா நம்ம படிக்கணும். இப்ப நம்ம யாரோட படிக்கிறோம் பாத்தீங்கன்னா, சீல பிரபுபாதா 32வது ஆச்சாரியரா வர்றார். அதாவது முதல்ல பகவான் என்ன பண்றார், இந்த பிரம்மகுடைய சம்பள பிரம்மா கிட்ட ஒப்படைக்கிறார். பிரம்மா என்ன பண்றார், நாரத முனி கிட்ட ஒப்படைக்கிறார் வேதங்கள். இந்த இந்த சம்பிரதாயத்தை நாரத முனி என்ன பண்றார், வியாச பகவானுக்கு கொடுக்கிறார். வியாசருக்கு அவர்தான் 18 புராணங்களும் 4 வேதங்களும் 108 உபநேசனும் எழுதுறது யாரு, வியாச பகவான். வியாசர் எழுதுறார். அவர் என்ன பண்றார், அடுத்தவங்களுக்கு வந்து மத்துவாச்சாரிக்கு ஒப்படைக்கிறார். மத்துவாச்சாரிக்கு அதுல இருந்து வர குருசீட பரம்பரை 32வது ஆச்சாரியா வர்றாரு நம்ம சீல பிரபுபாதா. அதே மாதிரி லட்சுமி சம்பிரதாயத்துல ராமானுஜ ஆச்சாரி கிட்ட ஒப்படைக்கிறார். இது மாதிரி ஒரு ஆச்சாரி கிட்ட ஒப்படைக்கிறார். 4 சம்பிரதாயத்தை உருவாக்குறார், 4 விதமான வர்ணங்களை உருவாக்குறார், 4 விதமான கடமைகளை உருவாக்குறார், 4 விதமான கட்டுப்பாடை உருவாக்குறார். இந்த 16 உருவாக்குறார். உருவாக்கி மக்களை வந்து வழி நடத்த சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம ஆனா எப்படி நீங்கள் என்ன சமகாலத்தவர் அப்படின்றத இதை பத்தி படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. हरे कृष्ण प्रभु। श्री भगवान उवाच बहूनि मे व्याधीतानि जन्मानि तव सार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेद परन्तप। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தரமான முழுமுழு கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகள் கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகள் தவிக்க செய்பவனே அஃது உன்னால் முடியாது. யார்கிட்ட சொல்றாரு பாருங்க, நம்ம கிட்ட சொல்றாரு. நாம தான் அர்ஜுன் ஆச்சு. நம்ம அர்ஜுன மனநிலையில இருக்கிறோம். அர்ஜுனுக்கு உபதேசம் பண்றாரு, நமக்கு உபதேசம். அப்ப என்ன சொல்றாரு பாத்தீங்களா, நாமெல்லாம் இப்பதான் நம்ம தாய் வயிற்றுல பிறந்தோம் நம்ம நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. எப்ப பிரபஞ்சம் படைக்கப்பட்டதோ, கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி படைக்கப்பட்டதோ, அப்ப எல்லாம் நம்ம பிறந்தாச்சு. நம்ம எல்லாம் பிறந்தாச்சு. அப்போ என்னமா இருந்துருவோம், புழுவா இருந்திருப்போம், பூச்சா இருந்திருப்போம், வண்டா இருந்திருப்போம், எறும்பா இருந்திருப்போம், எனியா இருப்போம், பூனையா இருப்போம். ஏதோ ஒரு உருவத்தை இருந்துட்டு கடைசியில அற்புதமான பிறவி நமக்கு இந்த மனித பிறவி கிடைச்சிது. 80 லட்சம் பிறவி தாண்டி தான் இந்த 4 லட்சம் பிறவி மனித பிறவி நமக்கு கிடைச்சிது. அற்புதமான பிறவி. நம்ம இதை பாழ் பண்ணலாமா? மத்தவங்களை துரோகம் நினைக்கலாமா? மத்தவங்களை தப்பா நினைக்கலாமா? எதிரியா நினைக்கலாமா? எதை தப்பு செய்யக்கூடாது இல்லைங்களா? வேதங்கள் மூலியமா, நம்ம சாஸ்திரங்கள் மூலியமா நம்ம இந்த உடல் ரொம்ப அற்புதமான, அடுத்த உடல் நம்ம என்ன கிடைக்கும் நமக்கே தெரியாது. நம்ம எவ்வளவு பாவம் பண்ணிக்கிறோமோ, எவ்வளவு புண்ணியம் பண்ணிக்கிறோமோ. பாவத்தை பண்ணனா திருப்பி எறும்பா பிறப்போமோ, இல்ல மரமா பிறப்போமோ, இல்ல கண்ணுக்கு தெரியாத உயிரா பிறப்போமோ இல்லைங்களா? அப்ப நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் பாருங்க. சரி, இப்ப நம்ம பிரபஞ்சம் படைக்கும் போது நம்ம எல்லாம் உருவாக்கப்பட்டது யார்கிட்ட சொல்றார், நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அழகா சொல்றாரு. அதான் சொல்றாரு பாருங்க, நீயும் நானும் பகவானே சொல்றாரு, நானும் இந்த பிரபஞ்சத்துல ஒரு அவதாரம் கொடுக்கிறேன்றார். யோகமாயா சக்தி மூலியமாக அவதாரம் கொடுக்கிறார். உனக்குள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு பத்திலா, அது என்னுடைய சக்திடா, அது நான் தான்டா, உன்னுடைய உயிர் நான் தான், அது யோகமாயா சக்தி. இந்த உடல் இருக்கு பாத்தீங்களா, இந்த பௌதிகமான உடல், இது என்னுடைய வெளிப்புற சக்திடா அப்படின்றார். அவர் என்ன சொல்றாரு, நீயும் நானும் பற்பல பிறவிகள் கடந்துள்ளோம், என்னால் அவை அனைத்தையும் நினைவு கொள்ள முடியும்ன்றார். ஆனா உன்னால் முடியாது. யாரு? நரநாராயண இருந்தவன் யாரு? அர்ஜுனன். நரனா இருந்தவன். பகவானும் நாராயணனும் அர்ஜுனனும் பகவானும் ஒன்னா வாழ்ந்தவங்க, 2 பேரும் ஒரே உடலா வாழ்ந்தவங்க, உயிர் ஒரு உடலா இருந்தவங்க, நரநாராயண இருந்தவங்க. ஆனா உன்னால முடியாது, என்னால முடியுன்றார். அதுக்கு அர்ஜுன் சொல்றாரு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ பிரம்மாவுடைய லைஃப் பார்த்துடலாம். இது கொஞ்சம் மேத்தமெட்டிக்ஸ் நிறைய இருக்கு. இதுல வந்து கொஞ்சம் புரியாது. கொஞ்சம் நீங்க இந்த இந்த நம்ம இந்த கிளாஸ் வந்து ஒரு ரெக்கார்டிங் பண்ணியிருக்கிறோம். இது எல்லா கிளாஸும் ரெக்கார்டிங் பண்ணுவோம். உங்களுக்கு புரியாத போது திருப்பி யூடியூப்ல போய் பாருங்க. ரொம்ப நிறைய கணக்குகள் இருக்கு. இது பிரம்மாவுடைய லைஃப்பை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட நீங்க பின்னாடி கிளாஸ்ல ரொம்ப தெரிஞ்சுக்கலாம். 4 விதமான உலகங்கள் இருக்கு, லோகங்கள் இருக்குன்னு தெரியும், யுகம் இருக்குன்னு தெரியும். லோகம் இல்ல, யுகம். இப்ப நாம இருக்கிறது எங்க இருக்கிறோம்? கலிகாலத்துல இருக்கிறோம், கலியுகத்துல இருக்கிறோம். கலியுகத்தோட லைஃப் என்னன்னு பார்த்தா அதுதான் பேசிக். கலிகாலத்தோட லைஃப்னு பாத்தீங்கன்னா 4,32,000 வருஷங்கள். இப்ப கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த படத்துல கீழே பாருங்க, கலிகாலத்துல வந்து பச்சை கலர்ல எழுது பாத்தீங்களா, 4,32,000 வருடங்கள் தான் இந்த கலிகாலத்தோட லைஃப். இப்ப நாம இது வரைக்கும் நாம இந்த பிரபஞ்சம் தோன்றிருந்து இப்ப இந்த கலிகாலத்துல வந்து பாத்தீங்கன்னா 5,150 வருஷம் நம்ம தாண்டி வந்திருக்கோம். சரி, ஓகே. இன்னும் 4,32,000 வருஷத்துல 5,000 போச்சுன்னா இன்னும் எவ்வளவு பாருங்க. இன்னும் கலிகாலத்துக்கு எல்லாம் சொல்லுவாங்க, இப்போ வந்து உலகம் அழிய போது, இப்போ உலகம் எல்லாம் அழியாது, அது பகவான் மாத்திரம் தான் அழிந்தோம். நாம ஒழுக்கமா இருக்கணும், ஒழுக்கமா இருந்துதான் நாம செயல்படணும் இல்லைங்களா? சரி,
இப்ப 4,32,000 வருஷங்கள் கலியுகம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முந்தின யுகம், பகவான் முழுமுழு கடவுள் அவதாரம் கொடுத்த யுகம் வந்து துராக யுகம். அந்த யுகத்திலோட இந்த கலிகாலத்து யுகத்தையும் ரெண்டா பெருக்கணும், ரெண்டா ஆட் பண்ணணும், இன்னொன்று பிளஸ் ஆக்குங்க. 4,32,000 வருஷத்தையும் 4,30,000 வருஷம் ஆட் பண்ணீங்கன்னா 8,64,000 வருஷங்கள் வரும் அந்த துராத யுகம். அந்த அந்த யுகத்தோட லைஃப் அது. இந்த 8,64,000 வருஷத்துல இந்த கலியுகத்தோட அந்த லைஃபை வந்து திருப்பி ஆட் பண்ணீங்கன்னா, அதாவது திருப்பி 8,64,000 4,32,000 வருஷம் ஆட் பண்ணீங்கன்னா 12,96,000 வருஷங்கள் வரும். இது வந்து துராத யுகம். இது ராமபிரான் அவதாரம் கொடுத்த யுகம். இது இந்த 12,96,000 12,96,000 வருஷத்துல திருப்பும் கலியுகத்தை கூட்டணும். ஏன்னா கலியுகம் தான் பேசிக். 4,32,000 வருஷம் திருப்பு நீங்க கூட்டினீங்கன்னா எவ்வளவு வருது பாருங்க, 17,28,000 வருடங்கள் வருது. சக்தி யுகம், இதுதான் முதல் யுகம். இந்த யுகம் இது எல்லாமே சேர்த்தா இந்த 4 யுகங்களும் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு மகா யுகம் சொல்லுவாங்க, ஒரு சதுர யுகம் சொல்லுவாங்க, ஒரு திவ்ய யுகம் சொல்லுவாங்க. எப்படி வேணா சொல்லிக்கலாம், திவ்ய யுகம் சொல்லலாம், சதுர யுகம் சொல்லலாம், ஒரு மகா யுகம் சொல்லலாம். இந்த 4 யுகங்கள் சேர்ந்து, இந்த 4 யுகங்கள் சேர்ந்து ஒரு திவ்ய யுகம்னு நினைச்சீங்க, ஒரு வச்சுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிருக்காரு, பகவான் என்ன பண்ணிருக்காரு, 7 பிரஜாபதியை படைச்சார், அதுக்கப்புறம் மனுக்களை படைச்சாரு இல்லைங்களா. பிரஜாபதிகள் மூலியமா மனுக்கள் வந்தாங்க. இப்ப மனுக்கள் இருக்காருங்களா, இந்த 14 மனுக்கள் இருக்காங்க பாருங்க, ஒரு திவ்ய யுகம். இந்த 4 யுகங்களே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு சுத்தி வரணும், ஒரு ஒரு திவ்ய யுகமா நம்ம சொல்றோம். இந்த 4 ரவுண்டு வந்தாதான் ஒரு திவ்ய யுகம். அப்போ ஒரு திவ்ய யுகம் சொல்லும் போது 4 யுகங்களை 4 யுகங்களை சுத்தி வரும்போது ஒரு திவ்ய யுகம் சொல்றோம். 71 திவ்ய யுகம் சுத்தணும், 71 முறை சுத்தி வந்தாதான் ஒரு மன்வந்தரம். அப்ப நம்ம இது வரைக்கும் 6 மன்வந்தரம் முடிஞ்சிருக்கு. இந்த பூமியோட லைஃப் வந்து 6 மன்வந்தரம் முடிச்சதுன்னா 71 6 மல்டிபிள் பண்ணி பாருங்களேன், அவ்வளவு ரவுண்டு போயிருக்கு இந்த பூமியோட லைஃப். அப்போ 14 மன்வந்தரத்துக்கு சேர்ந்ததுதான் வந்து ஒரு கல்பம் சொல்லப்படும். இது மாதிரி 14 ரவுண்டு வரணும், ரவுண்டு வந்தாதான் ஒரு கல்பம். ஒரு கல்பம் சொல்றது என்ன தெரியுங்களா, பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது. காலையில எழுந்து பல் தேய்ப்பார் பிரம்மா, சூரிய உதயம் ஆகும்போது பல் தேய்ப்பார், அவரு தூங்க போறாரு பாத்தீங்களா, அதுதான் ஒரு கல்பம். அப்ப நம்ம எல்லாம் எங்க இருக்கிறோம் பாருங்க, எதுவுமே கிடையாது. ஆனா நாம என்ன நினைக்கிறோம், நான், என் வீடு, என் புள்ள, என் உலகம், ஏன் அதுன்னு நினைச்சுட்டு இருக்கோம். நாமெல்லாம் கடல்ல போட்ட ஒரு கடுகு கூட கிடையாது. நாம கடல்ல போட்ட ஒரு கடுகு கூட கிடையாது. நம்ம எங்கேயோ இருக்கிறோம். பிரம்மா ஒரு பொழுது பாருங்க, ஒரு பொழுதே வந்து 14 மன்வந்தரம், 71 திவ்யயுகம், 4 விதமான உலோகங்களை சேர்ந்ததுதான் ஒரு திவ்யயுகம் சொல்லப்படுது. 71 திவ்யம், 71 ரவுண்டு சுத்தினா ஒரு மன்வந்தரம். அதை 14 பெருக்கி பாருங்களேன், எப்படி தலை சுத்தணும். ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா, நம்ம நான் என்ற அகந்தில் நம்ம சுத்தி நிற்கிறோம், ஒண்ணுமே கிடையாது நாமெல்லாம். அப்போ பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது வந்து பாத்தீங்கன்னா, பிரம்மாவுக்கு 100 வயசு இருக்கு, அவருக்கும் 100 வயசு, அவருக்கும் ஒரு எல்லைக்கு உட்பட்டவர் தான் பகவானும். பிரம்மாவும் ஒரு எல்லைக்கு உட்பட்டவர் தான். அப்போ பிரம்மாவுடைய நாசி, பகவானுடைய நாசி காற்று இருக்கு பாத்தீங்களா, நாசிலிருந்து வருது பாத்தீங்களா காற்று, அந்த அந்த வர நேரம் தான் வந்து பிரம்மாவுடைய லைஃபே. அப்ப எப்படி இருக்காரு பாருங்க, ஆதி அந்தமா இருக்காரு பகவான், ஆதி அந்தமா இருக்கு. அவருடைய மூக்குல இருந்து வர சுவாசிக்கிற காத்து வருது பாத்தீங்களா, அந்த நேரம் தான் பிரம்மாவுடைய 100 வயசும். அவருடைய ஒரு நாள் பொழுது, காலை ஒரு பகல் பொழுதுதான் ஒரு கல்பமே சொல்லுது. அப்ப இரவு பொழுது இருக்கு பாத்தீங்களா, இரவு பொழுது கணக்கு பண்ணினா எப்படி போறோம், இதுல பகல் பொழுது 12 மணி நேரம்னா அதே இரவு வரும் பிரம்மாக்கு. அப்ப அந்த இரவு நேரத்துல எங்க இருப்போம் தெரியுமா, நம்ம எல்லாருமே பகவானுக்குள்ள போயிடுவோம். எல்லாமே பகவானுக்குள்ள, எல்லா பிரபஞ்சமே பகவானுக்குள்ள போயிடும். அப்ப மறுநாள் பிரம்மா பிறக்கிறார், மறுநாள் பிரம்மா எழுந்துக்கிறார். எழுந்துக்கும் போது திருப்பியும் பகவான் என்ன பண்றார், இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார். ஆனா பிரம்மா 100 வயசு ஆன பிறகு எல்லா பிரபஞ்சத்தையும் அழிக்கப்படுறார், எல்லா பிரபஞ்சத்தையும் அழிக்கிறார். எல்லாரும் பிரம்மா கூட அழிச்சிடறாரு, எல்லாருமே தனக்குள்ள எடுத்துக்கிறார். திருப்பும் காரண உதய சாய் விஷ்ணுவார். அப்ப நாம எல்லாம் இருக்கிறோம், பிறக்கிறோம் இறக்குறோம், பிறக்கிறோம் இறக்குறோம். ஆனாலும் பகவான் கிட்ட போயிட்டோம்னா நமக்கு பிறப்பு இறப்பே கிடையாது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பத்தி பின்னாடி விரிவா படிப்போம். இப்ப பிரம்மாவோட ஆயுள பார்த்துட்டோம் இல்லைங்களா. 4 கலியுகம், 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு திவ்யுகம், 71 திவ்யுகம் சேர்ந்தது ஒரு மன்வந்தரம், 14 மன்வந்தரம் சேர்ந்து ஒரு கல்பம். கல்பம் சொல்றது பிரம்மாவுடைய பகல் பொழுது. அதே நேர் எதிர்பொழுது வரும், இரவு வரும். இரவு வரும்போது இந்த பிரபஞ்சத்தெல்லாம் அழிக்கப்படுறார் பகவான் இல்லைங்களா. சரி, பிரம்மாவுடைய லைஃப் நம்ம ஒரு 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 மேத்தமெட்டிக்ஸ் மூலியமா
நம்ம சும்மா தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி விரிவா தெரியும்னா நீங்க பின்னாடிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரம்மாவுக்கு 50 வயசு கடந்துட்டார். இது வரைக்கும் இந்த பூமியோட லைஃப் வந்து 50 வருஷம் கடந்து வந்தாச்சு. அப்போ பிரம்மாவுடைய லைஃப் எவ்வளவு கடந்தது பாருங்க, 151.55.52 ட்ரில்லியன் இயர்ஸ் கடந்து வந்தது. கோடான கோடி வருஷம் கடந்து வந்தாச்சு. அவர் லைஃப் கடந்து 6 மன்வந்திரம் முடிஞ்சிருக்கு. இப்ப 7வது மன்வந்திரம் நம்ம நடக்குது. அப்ப 6 மன்வந்திரம் முடிஞ்சு எவ்வளவு தெரியுங்களா? 1851.4255 மில்லியன் இயர்ஸ் வந்து நம்ம 6 மன்வந்திரம் முடிஞ்சு. அப்ப 4 யுகங்கள் இருக்கு. சத்திய யுகம், ராதயுகம் சொல்றோம் பத்தியில, கலியுகம். இந்த 4 யுகங்களும் 27 சுழற்சி வந்து பாத்தீங்கன்னா 116.6400 மில்லியன் இயர்ஸ் வந்து இருக்குன்னு அர்த்தம். அப்ப சத்தியுகம், ராதயுகம் மற்றும் இந்த யுகங்களை பாத்தீங்கன்னா 3.888 மில்லியன் இயர்ஸ் வந்து நம்ம சொல்லப்படுறாங்க. ஒரு சுழற்சின்னு சொல்லப்படுது. 9 சுழற்சியா பண்ணப்படுது. 4,32,200 வருஷம் இன்ட்டு 9 பாருங்க. அப்ப கலியுகத்தின் கடந்து வந்த பாதை பாருங்க, 5117 வருடங்கள் கடந்து வந்திருக்குன்றாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம இது வந்து பழைய கணக்கு. இது இப்போ ஒரு 5150 வருஷம் நம்ம கடந்து வந்திருக்கோம். அப்ப பிரம்மாவுடைய வாழ்க்கை பாருங்க, 155.522 மில்லியன் இயர்ஸ் வந்து பிரம்மாவுடைய லைஃப் இதுவரைக்கும் கடந்துடா. இதே சரிபாதி பிரம்மா கடக்க வேண்டியது. அப்போ பூமியோட லைஃப் இன்னும் இருக்கு இல்லைங்களா? இப்ப மனுக்களை பத்தி பார்ப்போம். இப்ப 14 மனுக்கள் இருக்காங்க. இப்ப 4 யுகங்கள் 27 சுழற்சிகள் நம்ம பார்த்தோம். 116.6400 மில்லியன் இயர்ஸ் வந்து ஒரு சுழற்சியா நம்ம சொல்லப்படுது இல்லைங்களா? அதே மாதிரி அந்த இதை நம்ம நேற்று லாஸ்ட் டைம் படிச்ச மாதிரி தான் 3.82 மில்லியன் இயர்ஸ் வந்து நம்ம கடந்து வந்திருக்க பாதைன்னு சொல்லுது. கலியுகம் 5117 வருடங்கள் கடந்து வந்திருக்குன்னு சொல்ல. மனுவின் வாழ்க்கை பாருங்க, 120.5331 மில்லியன் இயர்ஸ் வந்து ஒரு மனுவோட வாழ்க்கையை சொல்லப்படுது. அப்போ இந்த கீதை எப்ப சொல்லப்பட்டது பாருங்க, 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பகவான் விஸ்வானுக்கு இதை சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். இந்த கீதையை நாம எல்லாம் நினைச்சிருக்கோம் போன யுகத்துல தான், ஒரு 5500 வருஷத்துக்கு முன்னாடி தான் பகவான் கீதையை வந்து அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ணார் நாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலா கிடையாது. 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பகவான் இந்த வேதங்களை அவர் கொடுத்திருக்கிறார். இந்த வேத விஞ்ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அதான் சொல்றாரு, மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது கீதை இறைவன் தனது சீடரான சூரிய கடவுள் விஸ்வானுக்கு இதை பேசினார் அப்படின்னு சொல்லப்பட்டது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது திராதயுகம், அதாவது பாத்தீங்கன்னா 2,16,000 வருடங்கள். அதே மாதிரி கலியுகத்தின் கடந்து வந்த பாதை வந்து பாத்தீங்கன்னா 5117 வருஷம். இது பழைய இது ஆக்சுவலா 150 வருஷம் மேல கடந்து வந்திருக்கும். கீதை பூமிக்கு வந்தது 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இது வந்திருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ மகாபாரதத்தில் அதாவது பாத்தீங்கன்னா கீதையின் வரலாற்று பின்வருமாறு அறியலாம். அதாவது துவாதயுகத்தில் மில்லியன்கள் தொடக்கத்தில் விஸ்வானுக்கு மனுவுடன் இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. மனு மனிதகுல தந்தையான இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இசுவாவுக்கு இதை கொடுத்தார். மனுவோட இவங்க இசுவா கொடுத்திருக்காரு மகனுக்கு. அப்ப ராமபிரான் தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னாடி ஆகையால் மகாராஜா இசுவாகு காலத்தில் இருந்து மனித சமுதாயத்தில் பகவத்கீதை இருந்தது. ராமபிரான் காலத்துக்கு முன்னாடி இருந்து இந்த கீதை உணரப்பட்டது, கொடுக்கப்பட்டது. நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பிரம்மாவுடைய லைஃப் பாருங்க, நம்மளாம் எங்க இருக்கோம்னு நமக்கு புரியும் பாருங்க. பிரம்மாவுடைய ஒரு நொடி, அவருக்கு ஒரு நொடி. இப்ப நம்ம ஒரு நொடி சொல்றீங்களா, 60 நொடி சேர்ந்து ஒரு நிமிஷம் சொல்றோம் இல்லையா? அது மாதிரி பிரம்மாவுக்கு ஒரு நொடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூமியோட லைஃப் வந்து 1,00,000 ஆண்டுகள். அப்ப நாம எங்க இருக்கிறோம் பாருங்க. ஒரு கதை கூட சொல்லுவாங்க, ஒருத்தர் நோட்டீஸ் வைக்கிறது, கல்யாண நோட்டீஸ் வைக்கிறது, தன்னோட பிள்ளைக்கு சத்தியுகத்துல போய் நோட்டீஸ் வைக்க போறாரு. அவர் வேற யாருமே இல்லை, நம்ம பூரி ஜெகநாத் கோவில் பார்த்தீங்களா, அவர் கட்டியிருந்த ஒரு மகாராஜா, அவர் கலிங்கத்து ராஜா. அவர் என்ன பண்றாரு, கொண்டு போய் சத்தியுகத்துல போய் இதை சத்தியுகத்துல வாழும் போது அந்த கோயில் கட்டின கோயிலுங்க பூரி ஜெகநாத் கோயில். எல்லாரும் போய் பாருங்க. எப்போ கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்த மன்னர் என்ன அந்த ராஜா அது போய் பிரம்மா கிட்ட போய் சொல்ல போறார், இந்த கோயில் கட்டிட்டேன், கும்பாபிஷேகம் பண்ணி நீங்க வாங்க அப்படின்னு போறாரு. உடனே அவரோட பொண்ணையை கூட்டும் போயிட்டார். அந்த கலிங்கத்து ராஜா மன்ன கூட்டும் போயிட்டு பொண்ணை காமிச்சிட்டு பிரம்மாட காமிச்சிட்டு, ஏண்டா இப்ப வந்திருக்கிறிய, என்ன பார்க்க வந்திருக்க, இந்த கன நேரம் பேசின பத்தியா, இப்ப நீ திருப்பி போனீன்னா 4 4 4 4 8 12 யுகம் தாண்டி வந்துட்டு இருப்படா, போயிருப்படா. நீ அங்க நினைச்சாவே நான் வந்திருப்படா, நீ ஏன்டா இவ்வளவு தூரம் வந்து அப்படின்ற. உடனே என்ன பண்றான் ராஜா, வந்து கீழே வரான். கீழே வந்து பார்த்தா
பகவான் முழுமுறு கடவுள் பகவான் கிருஷ்ணர் அவதரித்த காலத்துல வந்து நிக்கிறான். சத்தியுகத்துல போனவன் துவாதயத்துல வந்து நிக்கிறான். ஏன்னா பிரம்மாவை பார்க்க போறது ஒரு நிமிஷம்னாவே 1,00,000 ஆண்டுகள் நமக்கு. அப்புறம் ஒண்ணு இவன் என்ன கேட்கறான், அப்போ வந்து கலிகாலத்துல வந்து இது சத்தியுகத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆளுகெல்லாம் வந்து ஹைட் வந்து 15 அடி 25 அடி 30 அடி ஹைட் இருப்பாங்க. இப்போ பாருங்க ஸ்ரீலங்கால பாருங்க ஒரு மனித உடல், ஒரு ஃபேமிலி உடல் கிடைச்சிருக்கு. அந்த உடலுடைய லென்த்தே வந்து 20 அடி இருக்கு ஹைட். சமாதி அடைஞ்சு அந்த சமாதி ஓபன் பண்ணி பார்த்தா அதுல இருக்கு. கத்தி எல்லாம் பாத்தீங்கன்னா தூக்கவே முடியாது. 5 டன் 4 டன் 4000 கிலோ 3000 கிலோ இருக்கும் கத்தியோட விலை. இது வைட்டு அந்த காலத்துல அது மாதிரி வாழ்ந்திருக்கான். அப்போ அந்த அந்த ராஜாவோட கலிங்கத்து ராஜாவோட பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 17 அடி. அவ்வளவு உயரம் ஆகும். அப்போ திராதி யுகத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா 10 அடி 9 அடி ஹைட் தான் இருக்கிறாங்க. இப்பதான் நம்ம எல்லாம் 6 அடிக்குள்ள இருக்கோம். நம்ம இப்ப பகவான் அவதாரம் கொடுத்த பகவானே பாத்தீங்கன்னா ஹைட்டே வந்து பாத்தீங்கன்னா 8 அடி 9 அடி. ஈஸ்வர்லாம் 9 அடி மேல பீமெல்லாம் 9 அடி மேல இருப்பான் அந்த யுகத்துல. இந்த கலிகாலத்துல அப்படியே மாறி இருக்கு. சோ அந்த காலகட்டத்துல வந்து தன்னுடைய பிள்ளையை கூட்டு வந்துக்கிற துவாதி சொல்றாரு பகவான் கிட்ட, பகவானே என்னோட மகளை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ ஒண்ணு சொல்றாரு, யாரா உன் பொண்ணு இவ்வளவு பெருசா இருக்கு இவ்வளவு ஹைட் ஆகுது நான்லாம் பண்ண முடியாது அப்படின்னு. அப்படி யார் கல்யாணம் பண்ணிக்கிறார் தெரியுமா? பலராம ஐயா தான் கல்யாணம் பண்ணிக்கிறார் அந்த பொண்ணு. சோ அது நிறைய ஸ்டோரி. ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரம்மாவுடைய ஒரு நொடின்னு சொல்லும் போது நமக்கு 1,00,000 ஆண்டுகள் வருது. அப்ப பிரம்மாவுடைய லைஃப பாருங்களேன். நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி நிறைய படிச்சுட்டோம். இதெல்லாம் நம்ம 2வது லெவல்ல வரும்போது நாங்க நிறைய விஷயங்கள் பார்ப்போம். இப்ப நம்ம உள்ள வந்துருவோம், கீதை உள்ள வந்துருவோம். என்னென்ன சொல்லப்பட்ட ஆச்சாரிகள் பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி 6வது பதம். हरे कृष्णा प्रभुजी। अजो अभिसनन् अवैयात्मा भूतानामीश्वरो अभिसन् प्रकृतिं स्वामधिष्ठाय संभवाम्यात्ममायया। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் என்ன திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உறவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். ஏன்னா பகவான் அவதாரம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்களுடைய சகாக்கள் மூலியமா தான் அவதாரம் கொடுப்பார். இப்போ இந்த சிறைச்சாலையில இருக்கும்போது பகவான் முழுமுறு கடவுள் அவதாரம் கொடுக்கிறார். ஏன்னா நிறைய அவதாரம் கொடுப்பார் பகவான். அப்ப சிறைச்சாலையில வரும்போது வாசுகி தேவகி தாயார் கேட்கிறாங்க, அவருக்கு மகனாக பிறக்கிறார். ரொம்ப 4 சொரூபத்துல பிறக்கிறார். அப்போ உடனே ஆச்சாரி அவங்க தேவகி தாயார் கேட்கிறாங்க, அவங்க யார் சொன்னமோ அதிதி. ஏன்னா முன்னாடி வந்து கசிப முனிவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த துவாத யுகத்துல வாசுதேவரா இருக்கிறார். தாயார் தேவகி தாயார் யாருன்னு சொன்னோம் அதிதியா இருக்கிறாங்க. அப்ப அதிதி சொல்றாங்க, எனக்கு மகனாக பிறந்திருக்கிறாய், 3வது பிறவியா பிறந்திருக்கிறாய் எனக்கு. ஆனா 4 சொரூபத்துல வேணாம், சாதாரணமா 2 சொரூபத்துல பிறங்க. உடனே பகவான் என்ன பண்றார், நார்மலா மனுஷன் மாதிரியே பிறகு. அதான் சொல்றாரு, நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாழ்கிற அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுய திவ்ய அதாவது யோக மாயா சக்தியில உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். ஒவ்வொரு யுகத்திலும் பகவான் தோன்றுகிறார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 7வது பதம் மாதாஜி. हरे कृष्णा। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। ஹரே கிருஷ்ணா. யதா யதாதி தர்மா என்ன சொல்ற பாருங்க, எப்பொல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ பரதகுல நின்றலே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகிறேன். பகவான் சொல்றார், ரொம்ப அற்புதமா சொல்றாரு. எங்கெல்லாம் அதர்மம் வரவு செய்யப்படுதோ அப்பெல்லாம் கண்டிப்பாக நான் அவதாரம் கொடுப்பேன். கண்டிப்பா அவதாரம் கொடுப்பார். எப்பெல்லாம் தரம் எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு இல்லைங்களா? இப்ப இந்த படத்துல பாருங்களேன், கம்சன் என்ன பண்றான், தன்னுடைய சகோதரியை திருமணமாயி ஒண்ணு விட்ட சகோதரி தான் அது கூட்டுன்னு வரான். கம்சன் கூட்டுன்னு வரும்போதே என்ன பண்றான், ஒரு அசுரி வந்து சொல்லுது, டேய் நீ கூட்டுன்னு வரியே, கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வரியே, அந்த 2 பேருக்கும் அவங்க குழந்தை 8வது குழந்தை உன்னை வந்து சாவடிச்சிருவாங்கடா, இந்த குழந்தை சாவடிச்சிருடான்னு சொல்லிட்டு ஒரு அசுரி வந்து கம்சனுக்கு சொல்லுது. உடனே கம்சன் என்ன பண்றான், உடனே டக்குன்னு ஏன் நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணோம், இப்பவே அவளை கொலை பண்ணிடுறேன், இப்பவே வெட்டி போட்டுறேன் அப்படின்னு போறான். அவன் தான் ரதத்தை ஓட்டுன்னு வரான். உடனே ரதத்தை ஸ்டாப் பண்ணி வெட்ட போறான். அப்ப எப்படிப்பட்ட யுகம், எப்படிப்பட்ட ஒரு அதர்மம் பயிற்சி பாருங்க. தான் வாழணுன்றதுக்காக தன்னுடைய சகோதரின்னு பார்க்காம திருமணமாகி வர வந்து உடனே கொல்லணும் பாக்குறான் பாருங்க. எந்த அளவுக்கு அதர்மம் பாருங்க இல்லைங்களா? ஒரு தர்மம் வளர்ந்தா பரவாயில்ல, என்னுடைய சகோதரி குழந்தை என்ன கொண்டாலும் பரவாயில்ல, அப்படியே புண்ணியம் கிடைக்கணும்னு போறவன் தான் சுத்த சத்துவத்துல உள்ளவன். ஆனா அந்த அளவுக்கு அதர்மம்.
அதுதான் பகவான் முழுமை கடவுள் அவதாரம் கொடுக்குறார் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 8வது பதம் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க. परित्राणाय साधूनां विनाशाय सशुभ्रां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அதாவது பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை நீ மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். ஒரு யுகத்துக்கும் பகவான் தோன்றுகிறார். இப்ப கம்சனை மாத்திரம் கொள்றதுக்கு பகவான் தோன்றல. ஏன்னா அதர்மம் அதிகமாயிடுச்சு. கலிகாலம் வந்து கலிகாலத்துல உள்ள பிறந்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்குவமற்றவர்கள். இப்போ திராதயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன பண்ணுவான், கையில ஒரு புக் இருக்காது, லேப்டாப் இருக்காது, ஒரு மொபைல் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா அதோட விஞ்ஞானம், அதிவிஞ்ஞானம் அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாமெல்லாம் இப்ப லேப்டாப் வச்சு அது வச்சுக்கிறோம். நிறைய மெமரி நமக்கு தேவையில்லை. நம்ம மெமரி மறந்துடுவோம். இன்னைக்கு பேச நாளைக்கு மறந்துடுவோம். இப்ப பேசணும் முன்னாடி பேச நம்ம மறந்துடுவோம். ஆனா அந்த யுகத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் போய் நிப்பான். நின்ன உடனே ஏதோ ஒரு மந்திரம் சொல்லுவான். பாத்தீங்கன்னா கையில அவ்வளவு பிரம்மாஸ்திரம் வந்துடும். இவ்வளவு பெரிய பிரம்மாஸ்திரம், உலகத்தை அடிக்கிற சக்தி உள்ள பிரம்மாஸ்திரமா வந்துடும். ஆனா நாம என்ன பண்றோம் பாருங்க, ஒரு அணுகுண்டை தயாரிச்ச பிறகு அந்த அணுகுண்டை அவ்வளவு சேஃபா கொண்டு போய் நம்ம, ஆனா நினைச்சாவே வந்துடும் கையில. அந்த ஸ்லோகத்தை சொன்னா அப்ப எவ்வளவு டெக்னாலஜி பாருங்க. இப்ப இந்த கீதையை படிக்கிறோம், நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஆனா இவன் இருக்கான் பாருங்க சஞ்சயன், எங்கேயோ ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு அங்க வார் நடக்கிற விஷயத்த பாத்துக்கிட்டே இருக்கான். அங்க மானிட்டர் மூலியமா செவத்துல உட்காந்து பாத்துக்கிட்டு, செவத்துல என்ன நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு இதை பார்த்து துரிதாசர் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அப்ப எவ்வளவு பெரிய டெக்னாலஜி அப்ப இருந்திருப்பாங்க. நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்ப என்ன சொல்ல வர்றாரு பாருங்க, பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கையை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகங்குள்ள தோன்றினேன்றார். ஒரு யுகத்துக்கு நான் தோன்றுகிறேன்றார். அவ்வளவு டெக்னாலஜி இருந்து நம்ம ஒண்ணு பண்றோம் பாருங்க, எவ்வளவு தவறுகள் நடந்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த யுகம் வந்து அந்த மாதிரி யுகம். இது மெமரி பவர் இருக்காது, யாருக்குமே ஞாபக சக்தி இருக்காது. ஆனா அந்த யுகம், அந்த காலத்துல ஞாபக சக்தி எல்லாருக்குமே இருக்கும். அவ்வளவு டெக்னாலஜி எல்லாம் இருந்தது அப்பெல்லாம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ இந்த ஸ்லோகம் படிங்க, 9வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी. जन्म कर्म च भयेव दिव्यम् एवं यो वेति तत्त्वतः ध्यात्वा देहं पुनर्जन्म नैति मामेति सो अर्जुन. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என தோற்றமும் செயலும் திவ்யமானம் என்பது எவன் ஒருவன் அறிகிறானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இவ்வௌதிக உலகில் பிறப்பெடுப்பதிலே அர்ஜுனா அவன் என நித்திய உலகை அடைகிறான். பகவான் ஒரு யோகமாய சக்தி. அவர் எவன் ஒருவன் அறிகிறானோ கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்படுறதில்லை. அவன் திரும்பவும் எங்க போயிடுறான், பகவான்கிட்டே போயிடறான். பகவான்கிட்ட போயிட்டான்னா இந்த பிரபஞ்சம் அழிப்பான், பிரம்மாவை அழிப்பாங்க, தேவர்கள் அழிவாங்க, எல்லாருமே இறந்து போவாங்க. ஆனா நாம மட்டும் அழிய மாட்டோம். ஏன்னா நாம இருக்கிற இடம் வந்து லோகம் வந்து அது அழியக்கூடிய லோகமே கிடையாது. பகவான் வைகுந்தம் அழியக்கூடிய இடமே இல்லை. மற்ற எல்லா லோகங்களும் அழியும், எல்லா லோகங்களும் அழியும், எல்லா லோகங்களும் அழிக்கப்படும். ஆனா நம்முடைய வைகுந்தம் மட்டும் அழிக்கப்படாது. அப்ப அவன் வந்து பிறப்பற்றவனாக ஆகப்படுகிறான். ஆனா பகவான் அறியணும். யோகமாயா சக்தியில பகவான் உணர ஆரம்பிக்கும். அதுதான் சொல்றாரு, நான் தோன்றும் செயல்கள் எல்லாம் திவ்யமானவை என்பது எவன் ஒருவன் அறிகிறானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இந்த பௌதிக உலகில் பிறப்பெடுப்பதில்லை. இந்த பௌதிக திருப்பி அவன் பிறகு போறது கிடையாது. அர்ஜுனா அவன் என நித்திய உலகை அடைகிறான். பகவானுடைய நித்திய உலகம் எது? வைகுந்தம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இதை பாருங்க, பகவான் கிருஷ்ணன் நாம் அனைவருக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்க. பகவான் கிருஷ்ணர் வந்து வடிவம் பாருங்க, ஆன்மீகம் அது. ஆனா ஆன்மீகத்தை நம்ம எல்லாமே ஊருகா மாதிரி தான் சொல்லணும். கோயிலுக்கு போறோம், என்ன பண்றோம், ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போறோம், மாசத்துக்கு ஒரு நாள் போறாங்க, சில பேர் வருஷத்துக்கு ஒரு நாள் போறாங்க, சில பேர் போகாமே இருக்கிறாங்க, அது வேற விஷயம். சில பேர் டெய்லி கும்பிடுறவங்களும் இருப்பாங்க. சதா நேரம் கும்பிடுறவன் தான் யோகமாயா சக்தியை உணர முடியும். சதா நேரம். அதுக்காக நம்ம 24 மணி நேரம் சாமி கிட்டே உட்காந்துட்டு இருக்க முடியாது. நீங்க பேசுற வார்த்தைகள், நீங்க செய்யற செயல்கள், செய்யற எண்ணங்கள் எல்லாமே பகவானை மையப்படுத்தும். இப்ப நம்ம பிள்ளைகளையும் கணவரையும் மனைவியும் எப்படி கூப்பிடலாம் தெரியுமா? கணவரை கூப்பிடும் போது கிருஷ்ணா இங்க வந்து உட்காருங்க. அதே நம்ம பெண் குழந்தையா இருந்துன்னு வச்சுக்கலாம், ராதே எங்க ஓடியா, கணவன் தாயே எங்க ஓடியா, அப்படிதான் கூப்பிடும். அப்படி கூப்பிட்டு பாருங்களேன். அப்ப என்னன்னு தெரியுமா, நம்மளுடைய மைண்ட்ல எப்பவுமே பகவான் இருந்துகிட்டே இருப்பாரு. உட்கார்ந்தாலும் கிருஷ்ணா, எழுந்தாலும் கோவிந்தா, நடந்தாலும் மாதவா, வந்தாலும் பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்து பாருங்களேன். சூப்பரா இருக்கும். அப்படியே அந்த அந்த உணர்வோடு நாம செயல்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. இதே நம்ம பிருந்தாவனத்துல பாத்தீங்கன்னா, பிருந்தாவனத்துல போய் ரிக்ஷா ஓட்டுறது கூட பாத்தீங்கன்னா, ராதே நான் தள்ளி போங்க, கிருஷ்ணா தள்ளி போங்க அப்படின்னு சொல்லுவான். எழுத்தாப்புல தள்ளிப்போ, பையா தள்ளிப்போ அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா பிருந்தாவனத்துல எல்லாரும் பிரம்மவாசி, அதை
அந்த அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா தெரியுங்களேன், எல்லாருமே சரி, எல்லாருமே ஒழுக்கமா இருப்பாங்க பிருந்தாவனத்துல. யாரை பார்த்தாலுமே கிருஷ்ணா, கோவிந்தா, ராதே இப்படிதான் கூப்பிடுவாங்க. சோ அந்த மாதிரி நாம வீட்டுல அது மாதிரி பேசி பழகிக்கணும். அப்பதான் அது ஆன்மீகம். ஆன்மீகத்தை உணர முடியும். நம்ம 24 மணி நேரம் உட்காந்து பூஜையில உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. நமக்கும் நம்ம ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா? நம்ம எல்லாம் கர்மிகள் தானே. சரி. இப்போ நாம எல்லாம் அனைவருமே தற்காலிகமான உடல் இது. நம்ம ஏற்கனவே 2வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த உடல் வந்து அழியக்கூடிய உடல். ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா அழிவு கிடையாது. அது நித்தியமானது. அது பகவானுடைய அம்சம். அது அது யோகமாயா சக்தி. அது இந்த உடல் பகரங்க சக்தி, அது பகவானுடைய வெளிப்புற சக்தி, இயற்கையோட சம்பந்தப்பட்ட சக்தி. இது அழியக்கூடியது. உள்ள இருக்கிறது அழியாது. இப்ப இந்த படத்துல பாக்குறீங்களா, ஒரு சின்னதா வெள்ளையா இருக்கு பாருங்க. அதுக்குள்ள 3 உடல் தெரியுது பாருங்க. முதல் உடல் கருப்பா இருக்குது வந்து என்ன உடல் தெரியுங்களா? சூதல உடல். நடுவுல இருக்க உடல் பாத்தீங்களா, வெள்ளையா இருக்கு பாத்தீங்களா? அதுதான் வந்து சூட்சம உடல், கண்ணுக்கு தெரியாத உடல். அதோட உடலோட தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, பொய், அகங்காரம், மனம், புத்தி, இந்த 3மே சேர்ந்ததுதான். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஜீவாத்மா. அது தன்னுடைய உயிர், நம்மளுடைய உயிர். அது இந்த முதல்ல கருப்பு உடல் இருக்குது, அழியக்கூடிய உடல். அது அழிஞ்சிரும். ஆனா நடுவுல இருக்கிறது அழியாது. அது அழிக்கணும். எப்படி அழிக்கணும்? யோகமாயா சக்தியை நம்ம உணரணும். பகவானுடைய சக்தியை உணரணும். பகவான் ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல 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 அந்த உடலும் அழிஞ்சிரும். பொய், அகங்காரம், மனம், புத்தியும் இந்த உடலோட சேர்ந்து அழிஞ்சிரும். அப்ப அழிஞ்சிச்சுன்னா வெறும் ஆத்மா மட்டும்தான் இருக்கும். அந்த ஆத்மா எங்க போகும்? பகவான் லோகத்துக்கு போகும். தன்னுடைய பிறப்பிடத்துக்கு போகும். சச்சித்தானந்தமா செயல்படும். நம்ம இந்த உடலை நடு உடலை அழிக்காம இருந்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நமக்கு ஏதோ ஒரு உடல் கிடைக்க போகுது. நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்ணமோ அது ஏத்த உடல் கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப இந்த உடல் தற்காலிகமானது, ஆத்மா நித்தியமானது. அது ஆன்மீக தன்மையது. யோகமாயா சக்தியில இயங்கக்கூடியதுதான் ஆத்மா. ஏன்னா ஆத்மா என்ன சொல்லுது தெரியுங்களா? பகவானை நினை, பகவானை வழிபாடு பண்ணு. அதுதான் செய்யும். உடல் தான் அப்படி கிடையாது. உடல் சுகத்தை அனுபவிக்கும். மெத்து மெத்துன்னு இருக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், ஏசியில படுக்கணும், இப்படிதான் உடல் அணையும். ஆனா உள்ள ஒரு ஆத்மா அப்படி நினைக்காது. நீ எங்க வந்தாலும் வாழும் இல்லைங்களா? அப்ப நம்முடைய வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும் பாருங்க. பகவானை மையப்படுத்தி கொண்டு போகணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. 10வது பதம் பார்த்தாச்சு. हे ஹரே कृष्ण கிருஷ்ணா. प्रभु जी। वीतराग भय क्रोधो मन्मया माम् उपाश्रितः बहवो ज्ञान तपसा भूता मद्भावम् आगतः। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்ட முழுதும் எண்ணில் ஆயத்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோருமே என் மீது திவ்யமான அன்பு. பற்றுதல், யார் மேலேயும் பற்றுதல் கூடாது. பொருள் மேல பற்றுதல் கூடாது. உயிர் மேல பற்றுதல் இல்லாம இந்த பயம், கோபம் இதுல இருந்து விடுபட்டு இருக்கணும். விடுபட்டு இருந்து முழுதும் பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். பகவான் கிட்ட சரணாகதி அடையணும். இது தூய்மை அடையும். இந்த மாதிரி குணங்கள் இருக்கும்போது தூய்மை அடையும். அப்போ பகவான் கிட்ட கண்டிப்பாக அவன் லோகத்தை நம்ம அடைகிறோம் இல்லையா? ரொம்ப அற்புதமா சொல்ல வரலாற்றில் பகவான் கிருஷ்ணர் வாழ்க்கையை முடிவு பண்ணும். இந்த பதம் படிங்க பதாஜி. 12. कृष्ण काङ्क्षन्त कर्मणां सिद्धिं यजन्त इह देवतः शिब्रं महिमानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலன் தரும் செயல்களை வெற்றி விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களை விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே. ரொம்ப அழகா சொல்றாங்க. இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் இருக்கார். இப்போ பிரைம் மினிஸ்டரை பார்க்க போனோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எடுத்த உடனே பிரைம் மினிஸ்டரை பார்க்க முடியுமா? அவர் கீழே ஒரு மினிஸ்டர் இருப்பார். ஃபர்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு விவோ இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு தாசில்தார் இருப்பார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கலெக்டர் இருப்பார். கலெக்டருக்கு அப்புறம் மினிஸ்டர் இருப்பார். மினிஸ்டர் அப்புறம் கேபினட் மினிஸ்டர் இருப்பார். அதுக்கு ஒரு செக்ரட்டரி இருப்பார். அதுக்கப்புறமா தான் நம்ம ஒரு பிரைம் மினிஸ்டர் போய் பார்க்க முடியும் இல்லைங்களா? ஆனா அதே மாதிரிதான் பகவானை தரிசிக்கணும்னா முதல்ல தேவர்கள் நம்ம வழிபாடு பண்ணணும். தேவர்கள்னா இப்ப சொல்லும் போது பாத்தீங்கன்னா பிரம்மா இருக்கார், சிவன் இருக்கார், இந்திர பகவான் இருக்கார், சூரிய பகவான் இருக்கார், சந்திர பகவான் இருக்கார். இவங்க எல்லாம் நாமும் எண்ணம். ஆனா இவங்களும் பகவானுக்கு எல்லைக்கு உட்பட்டவங்க தான். எல்லாரும் கட்டுப்பட்ட ஆத்மா தான். பகவானால படைக்கப்பட்டவங்க தான் இவங்க எல்லாருமே. இவங்களும் ஒரு எல்லைக்கு உட்பட்டவர்கள் தான். ஏன்னா பகவான் தான் ஆதி அந்தமா இருக்கிறார். அது என்ன சொல்ற தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதுதான் சொல்றாரு. பலன் தரும் செயல்களை வெற்றி விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ஏன்னா அவங்க சீக்கிரமா நமக்கு பலன் கொடுத்துருவாங்க. ஆனா அதுவும் தற்காலிகமானதுதான் இல்லைங்களா? இவ்வுலகில் இத்தகைய செயல்களை விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே என்றார் பகவான் இந்த பதங்கள் மூலியமாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13வது பதம்.
हरे कृष्ण साधुर्वर्णयं मया सृष्टं गुणकर्म विभाक्षकः तस्य कर्तारम् अभिमां विदत् यः कर्तारम् अव्ययम् हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. 3 விதமான இயற்கை குணங்களுக்கு அவற்றின் செயல்களுக்கு ஏற்ப மனித சமுதாயத்தின் 4 வகை பிரிவுகளாக என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைக்கப்பட்ட நான் ஆயினும் மற்றற்ற என்னை செயலுக்கு அப்பாற்பட்டன அறிந்து கொள்ளும். பகவான் என்ன பண்றார்? 4 வேதங்கள் கொடுக்கிறார், 4 விதமான சம்பிரதாயத்தை உருவாக்குறார், 4 விதமான வர்ணங்களை உருவாக்குறார், 4 விதமான கடமைகளை உருவாக்குறார், 4 விதமான கட்டுப்பாடுகளை உருவாக்குறார். உருவாக்கிட்ட பிறகு அவர் தனியுமே இருந்துடுறார். என்னுடைய அம்சம்தான் நீங்க எல்லாருமே, இந்த வேதங்களை கொடுத்துருக்கேன், இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படிதான் சொல்லிட்டு அவர் விலகி நிற்கிறார். நாம என்ன பண்றோம்? என்னை ஏன் இப்படி படைச்ச பகவானே, என்னை ஏன் இப்படி துன்புறுத்துற, எனக்கே இந்த மாதிரி பிள்ளைய கொடுத்துருக்க, எனக்கே இந்த வீடு வாசல் கொடுக்கல, அவரை போய் திட்டிக்கிட்டே இருக்கும் சதா நேரமும். நான் உனக்கு என்னடா கொடுத்துருக்கேன்? காற்றை கொடுத்துருக்கேன், மண்ணை கொடுத்துருக்கேன், பொண்ணை கொடுத்துருக்கேன், தண்ணியை கொடுத்துருக்கேன், நீர் ஆகாரம் கொடுத்துருக்கேன், எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டேன்டா. அப்பா அம்மா அண்ணன் தம்பி சமுதாயத்தை எல்லாம் கொடுத்துட்டேனே, உன்னை என்ன நான் கொடுக்கணும்? நீ ஒழுங்கா வாடு, ஒழுங்கா வந்தா நீ கரெக்டா நீ இருப்ப. நம்ம அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? தப்பு தப்பா அவர் நினைச்சிருக்கோம். அதான் சொல்றாரு, 3 விதமான குணங்கள் சொல்றாரு. சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம். நல்ல குணம், கெட்ட குணம், கேடுகெட்ட குணம். இந்த 3 குணமே நமக்குள்ளதான் இருக்கு. இந்த 3 குணத்துக்கு ஏத்த மாதிரி 4 வர்ணங்களை உருவாக்கி இருக்காரு பாருங்க. அதான் சொல்றாரு, 3 விதமான இயற்கை குணங்களுக்கு அவற்றின் செயல்களுக்கு ஏற்ப மனிதன் அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரிதான் அவனுடைய செயல் இருக்கும் இல்லைங்களா? இப்ப நான் நல்லவனா இருந்தா நான் என்ன இருப்பேன்? பிராமண கோட்டில இருப்பேன். ஒரே அதாவது ஒரு ரசோ குணம், பேராசை குணம், அப்ப நான் என்ன இருப்பேன்? சத்திரியனா இருப்பேன், சத்திரிய வைசியனா இருப்பேன். தமோ குணத்துல உள்ளவன் சூத்திரனா இருப்பான், கடுமையா உடைக்கணும்னு நினைப்பான், ஓடி ஓடி உடைக்கணும்னு நினைப்பான், கோவப்படுவான், முட்டாள்தனமா செயல்படுவான். சூத்திரனோட செயல்பாடு அப்படிதான் இருக்கும். அதே ரசோ குணத்துல உள்ளவன் ஒரு மன்னரா இருப்பான், ஒரு பிசினஸ் பண்றவனா இருப்பான், பேராசை பண்ணி இன்னும் நிறைய நாடு வேணும், நிறைய நாட்டை பிடிக்கணும், நிறைய செல்வங்கள் சேர்க்கணும், மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பான். அவனுடைய குவாலிட்டி அது. அதுதான் சொல்றாரு 3 குணங்களுக்கான பிராமண குவாலிட்டி பாருங்க. 24 மணி நேரம் சதா நேரமும் பகவான் நினைச்சிருக்கோம். அப்ப பகவான் நினைக்கிறவங்க எல்லாருமே பிராமணன் தான். இதுல நீங்க புரிஞ்சுக்கலாம். பிராமணன் பிறப்பால் பிராமணன் கிடையாது. பிறப்பால் பிராமணன் புண்ணியம். அந்த புண்ணியத்துல வந்தா மட்டும் போதுமா? அது நீ திருப்பும் அந்த பிறவில வந்திருக்கிற இல்லையா? அப்ப நீ திருப்பும் நீ பிராமண கோல்டோட அதி உத்தமான வரணும் இல்லையா? ஆனா அந்த பிராமண கோல்ட்ட நிறைய பேர் என்ன பண்றாங்க? தான் என்ற அகந்தையோட சுத்தி நிற்கிறாங்க. நான் அந்த குளத்துல பிறந்துட்டேன், நான் இப்படிதான், நான் அப்படிதான் நினைப்பாங்க. அதுவும் ஒரு காலத்துக்குள்ளார ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தான் அவங்களும். அதை உணராம செயல்பட்டு இருக்காங்க. அது பின்னாடி லெவல் 2ல வாங்க அந்த கிளாஸ்ல படிப்போம். அப்போ 3 விதமான இயற்கை குணங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த 4 வர்ணங்களை கொடுக்கப்பட்டிருக்கார். 4 வர்ணமும் தகுந்த மாதிரி அவங்க செயல்படுறது இந்த பதம் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 14வது பதம். हरे कृष्ण प्रभुजी न मां कर्माणि लिम्पन्ति न मे कर्म फले स्पृहा यदि मां यो अभिजानाति कर्मभिः न स बध्यते हरे कृष्ण என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவுமே இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி உண்மை அறிபவன் செயல்களின் விளைவுகளை பாதிக்கப்பட மாட்டான். என்னை ஏன்டா பார்க்க வரீங்க? என்னையே பார்க்க வரீங்க, கோவிலுக்கு வரீங்க, பண்ண நான் உங்களை பூ கேட்டேனா, இல்ல ஒரு ஏதாவது சாப்பாடு கேட்டனா, ஏதாவது கேட்டனா, உன் செயலை நீ செய்டா. நீ உன்னுடைய கடமையை நீ செய். அந்த கடமைக்கு தகுந்த மாதிரி வர்ணத்தை உருவாக்கும். அந்த வர்ணத்தை தகுந்த மாதிரி அந்த கட்டுப்பாடை செய்கின்றார். நீ செய்யற செயல் எனக்கு வேண்டான்றார், உன்னுடைய செயல் எனக்கு வேண்டான்றார், உன்னுடைய பலன் எனக்கு வேண்டான்றார். அதுதான் அழகா சொல்றாரு, என்னை பாதிக்கும் செயல் எதுவுமே இல்லைன்றார். செயல்களின் பலனை விரும்புவதும் இல்லை. அதே மாதிரி அவர் என்ன பண்றார்? இந்த பிரபஞ்சத்தை படைச்சிட்டார், இந்த லோகத்தை படைச்சிட்டார், எல்லா உயிர்வாளியும் படைச்சிட்டார். ஆனா அதுல இருந்து லாபத்தை அவர் எடுத்துக்கவே இல்லை. நான் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன், என் செயல் நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். வேதத்தை உபதேசம் பண்ணுவேன், யார் மூலியமா சொல்லி கொடுப்பேன், இந்த பிரபஞ்சத்தை எப்படி உருவாக்கணும்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனா என் செயலை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆனா அந்த பலனை எதிர்பார்க்க மாட்டேன். அது மாதிரி நம்ம வாழ்க்கை வாழும். ஆனா பகவான் நாம கிடையாது, பகவானுடைய அம்சம் தான் நாம எல்லாருமே. ஆனா பகவான் நாம கிடையாது. அதான் நல்லா புரிஞ்சுக்கணும். அதான் அத்வைதம் சொல்லப்படுது. அத்வைதம் சொல்லப்படுறது என்ன தெரியுங்களா? நாம பகவானுடைய அம்சம் தான், ஆனா நாம பகவான் கிடையாது. ஆனா பகவான் யோகமாயா அப்படின்னு சொல்றது. அப்போ என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவுமே இல்லை என்றார். அது செயல்களை பலனை நான் விரும்புவதும் இல்லை என்றார். நான் செஞ்ச செயலுக்கு நான் அந்த பலனை விரும்பவே இல்லை என்றார். என்னை பற்றி உண்மை அறிபவன் விளைவுகளை பாதிக்கப்பட மாட்டான். அற்புதமா இந்த பதம் படிக்க மாட்டார்.
हरे कृष्णा प्रभुजी। कर्मणो हि यभिबोधव्यं बोधव्यं च विकर्मणः अकर्मणश्च बोधव्यं कहना कर्मणो गतिः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு பாருங்க. செயல்களின் நுணுக்கமாக உணர்வது மிக கடினம்ன்றார். இந்த செயல்கள் பார்த்தீங்களா, அதோட சார அம்சத்தை நம்ம உணரணும். இப்ப நாம சத்துவத்துல இருக்கோமா, ரசோல இருக்கோமா, தம்மோல இருக்கோமா? இப்ப நம்மளுடைய லாங்குவேஜ்ல மூலியமா சொல்ல போனா நல்லவன், கெட்டவன், ரொம்ப கெட்டவன். சோ அந்த செயல் நாம் இருக்கோமான்னு நாம யோசனை பண்ணணும். அதான் சொல்ற செயல்களின் நுணுக்கங்களை உணர்ந்து மிகவும் கடினம்ன்றார். எனவே கர்மான்றது செயல், விகர்மான்றது தடைப்பட்ட செயல், அகர்மான்றது வேத சட்டங்களை சொல்லப்பட்ட செயல். அப்போ நாம என்ன மாதிரி செயல் செய்யணும்ன்றதையும் பகவான் ரொம்ப அழகா கட்டமைச்சிருக்காரு. அப்ப நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? நாம கர்மியா இருக்கிறோம். கர்மின்னு சொல்லும் போது நம்ம எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருப்போம், ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். நல்லது செய்வோம், கெட்டது செய்வோம், ஏதோ செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனா தடை செய்யப்பட்ட செயல் சொல்லும் போது விகரமா, தடை செய்யப்பட்ட வேதங்களுக்கு எதிர்மாறியான செயல்படுறவங்க விகர்மவாதிகள் சொல்லுவாங்க. நாம எல்லாம் கர்மவாதிகள் தான், ஆனா விகர்மவாதியா நாம இருக்கோம். ஆனா சுத்த சத்துவத்துல போறோம், பகவான் மையப்படுத்தி செயல்போதுதான் அகர்மவாதியா வரும். அகர்மவாதின்னு சொல்லும் பொழுது சதா நேரமும் சாஸ்திர சம்பிரதாயத்துல ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எனி டைம் உட்காந்து ஒரு கால் ஸ்டெப் எடுத்தோட சரி சாஸ்திர சம்பிரதாயத்துல வச்சு நினைப்பேன். அதுக்காக அப்பப்போ வேதத்தை ஓப்பன் பண்ணி படிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க உடலுக்குள்ளேயே அமைஞ்சிடும். ஏன்னா அவங்க 24 மணி நேரமும் அதே நினைச்சிட்டு இருக்காங்க. இதுதான், இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் செய்யணும், இப்படிதான் பேசணும், யாரையும் துன்புறுத்த கூடாது, யாரும் புறம் பேசக்கூடாது, இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இந்த மாதிரி பகுத்து பார்க்க மாட்டாங்க. எல்லாமே மனிதனாக பிறந்த உயிரினம், எல்லா உயிரினமே பகவானுடைய அம்சம் சொல்லும் போது நம்ம யாரை போய் குறை சொல்ல முடியும்? நம்ம தாய் தந்தையை குறை சொல்லுமா, பக்கத்துக்காரனை சொல்ல முடியுமா, எதிர்கட்சிக்காரனை சொல்ல முடியுமா? யாருமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே பகவானுடைய அம்சம். எல்லா உயிர்வாழியுமே எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காரு. அப்ப நம்ம யாரை குறை சொல்ல முடியாது? அப்ப நம்ம எல்லாருமே அகர்மவாதியா செயல்படுறோம். அதெல்லாம் மறந்துட்டு ஆப்போசிட்டா செயல்படுறோம். இவன் என்னுடைய விரோதி, இவன் எனக்கு தீங்கு செஞ்சுட்டான், என் அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வைக்கல, என் அம்மா எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என் பையன் துரோகம் பண்ணிட்டான், இப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப யாரை குறை சொல்றோம்? பகவானை குறை சொல்றோம். பகவான் மேல நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாத நம்ம மத்தவங்களுக்கு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பகவான் மேல் நம்பிக்கை இருக்கிறவன் கண்டிப்பா யாரையுமே குறை சொல்ல மாட்டான். இது நம்மளுடைய செயல் அப்படின்னு நினைப்பான். இது நம்ம செஞ்ச செயலால் தான் நமக்கு இந்த பாதிப்பு வருதுன்னு உணர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அவன் தான் அகர்மவாதி. விகர்மவாதி குறை கண்டுபிடிச்சே இருப்பான். இவன் செஞ்ச தப்பு, உட்காந்தா தப்பு, நின்னா தப்பு, போனா தப்பு, ஏதாவது ஒரு தப்பு சொல்லிக்கிட்டே இருப்பான். அது விகர்மவாதி, வேதங்களுக்கு எதிர்மதியானவாதி. அவன் பாத்தீங்கன்னா ரொம்ப பிறப்பே ரொம்ப அடுத்த பிறவி தவறான பிறப்புல போவோம். ஒரு மனிதனா பிறக்க முடியாது. ஒரு மரமா பிறந்துருவாங்க, ஒரு அனிமலா பிறப்பாங்க, ஏதோ ஒரு உருவம் கிடைக்கும் அவங்களுக்கு. ஆனா கொடூரமான உருவமா கிடைக்கும் விகர்மவாதிகள். ஹரே கிருஷ்ணா. அதை பத்தி விரிவா நம்ம படிக்கலாம். விகர்மவாதிகள், அகர்மவாதிகள், கர்மவாதிகள், ஞானிகள் பத்தி. அதாவது விகர்மவாதிகள் சொல்லப்படுது வேதங்களை பின்பற்ற மாட்டாங்க. கீழ உயிரங்களை பிறப்பது மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து இருக்கு. அடுத்த பிறவி பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான பிறவிதான். ஏதாவது மனித பிறவி கிடைக்காது, ஒரு விலங்கு பிறக்கிறது, ஒரு மாடா மரமா பிறக்கிறது, கண்ணுக்கு தெரியாத உயிரினமா பிறக்கிறது, இந்த மாதிரி பிறப்பாங்க. அன்னைக்கு ஒன்று கூட பட மாட்டாது. அதே மாதிரி எடுத்த பிறவி நோக்கத்தும் தோல்விதான் அவங்களுக்கு. அதே கர்மவாதி, நாம எல்லாம் கர்மவாதிகள், நம்ம எல்லாமே கர்மவாதிகள். நாம கர்மவாதிகளா வேதங்கள் மூலியமா சாஸ்திரங்கள் மூலியமா நம்ம ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கலாம். அப்பதான் கர்ம யோகியா ஞானி ஆகும். அப்ப கர்மவாதிகள் எப்படி இருப்பாங்க பாருங்க, பக்தி உள்ளவர்கள், பகவானை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க, வேதங்களை பின்பற்றுவாங்க, சொர்க்கம் ஆகும் எங்க போவாங்க, பகவான் கிட்ட போக முடியாது கர்மவாதிகள். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். இவங்க சத்துவ குணம், நல்ல குணம் தான் அது. ஆனா எங்க போவாங்க தெரியுங்களா? சொர்க்கம் தான் போவாங்க. சொர்க்கத்துக்கு போனோம்னா என்ன பண்ணுவாங்க? அந்த பாவம் எல்லாம் புண்ணியம் எல்லாம் தீர்ந்துரும். தீர்ந்த பிறகு அவன் இந்திரன் சொல்லுவான், டே கீழே போடா, அதுதான்டா நீ முடிஞ்சு போச்சு அவங்க லைஃப், இதோட நீ எல்லா ரசத்தையும் குடிச்சிட்ட, எல்லா மன்மதெல்லாம் பார்த்துட்ட, இதோட கிளம்பு கீழே போ அப்படின்னு தட்டி விட்டுருவான். திருப்பும் நாம எங்க வருவோம்? இதே துக்காலயம் தான், இதே பூலோகத்துல திருப்பும் நாம என்ன புண்ணியம் பண்ணமோ அந்த உடல் கிடைக்கும். நல்ல ஒரு குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்திலயோ ஏதோ ஒரு உடல் கிடைக்கும் நமக்கு. அப்போ சொர்க்கம் மற்றும் உபதேவதை உலகத்தில் அடைவார், இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி எடுப்பார் கர்மவாதிகள். அதே ஞானிகள் பாருங்க, ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சிருப்பார். நான் உடல் அல்ல, நான் பகவானுடைய அம்சம், நான் பகவானுடைய நித்திய சேவகன். நான் கோவிலுக்கு போனாலும் பகவானுக்கு நான் சேவை பண்ணதான் போவேன், அவரை பிரார்த்தனை பண்ண போக மாட்டேன்.
நான் எனக்காக பிரார்த்தனை பண்ண மாட்டேன். அவருக்கு நான் சேவை பண்ணும். அவர் மலர் அலங்காரத்தை பண்ணி கொடுக்கணும், அவர் டிசைனா பண்ணணும், அவருக்கு தேவையான சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், பிரசாதம் பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பான். அவன் ஞானி. பயன் உலகின் விளைவு மற்ற மறுபிறவி பிறப்பு அறிந்தவன், மறுபிறப்பை பற்றி அறிஞ்சவன், அவன் ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சவன். அப்ப பக்தி சேவையில் வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். அப்ப அவங்க எங்க போவாங்க பாருங்க, பகவான் லோகம் தான். அவனுக்கு பிறவியே கிடையாது ஞானியாக இருவன். நாம எல்லாம் கர்மவாதிகள் தான். கர்மவாதியா இருந்து நாம எப்படி போனோம், கர்ம யோகியா செயல்பட ஆரம்பிக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18வது பதம் மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। कर्मण्यय कर्मय पश्यते अकर्मणि सकर्मयः स बुद्धिमान मनुष्येषु सयुक्त ग्रहसन कर्म कृत। हरे कृष्णा। கர்மாவின் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் என் காண்பவன் மனிதன் அறிவுடன் ஆகிறான். அதாவது எல்லாவித செயல்களையும் ஈடுபட்டிருந்தால் அவன் உன்னத நிலையா நிலைப்படுது. இப்போ விகர்மா விட்டார். விகர்மா தேவையில்லை. விகர்மான்றது நேர்மறையான கெட்ட குணம் உள்ளவனும். அகர்மவாதிகள் பாத்தீங்கன்னா நல்லதே நினைப்பாங்க. கர்மவாதிகளும் நல்லதே நினைப்பாங்க. அகர்மவாதிகள் உயர்ந்த ஸ்தானம், அதாவது சுத்த சத்துவத்துல செயல்படுறவங்க, பகவானை நினைச்சுக்கிட்டே செயல்படுவாங்க, பற்றற்ற தன்மையா இருப்பாங்க அகர்மவாதிகள். சில நேரத்துல பாத்தீங்கன்னா நாம என்ன பண்ணணும் தெரியுங்களா, கோவிலுக்கு போகும்போது நல்ல அகர்மவாதியா இருக்கும். கோயில் விட்டு வெளியே வந்தவரும் பாத்தீங்கன்னா நாளைக்கு என்ன வேணும், நாளைக்கு என்ன செய்யலாம், நைட்டு போய் சமையலுக்கு என்ன பண்ணலாம், மதியானம் எங்க போகலாம், எங்க வரலாம், எங்க போய் சம்பாதிக்கலாம், இப்படி நினைப்போம். நம்ம எல்லாம் கர்மவாதிகள் தான். அது ஒத்துக்கணும், உண்மைதான். நம்ம எல்லாமே கர்ம தான், கர்மி தான் நம்ம. ஆனா என்ன சொல்றாரு பாத்தீங்களா, கர்மத்தில் இருக்கும்போது அகர்மாவை நினைப்பான், அகர்மால இருக்கும்போது கர்மாவை நினைப்பான். நாம இப்படியே இருந்தா இப்படி வாழ்க்கை இப்படியே போனா நல்லா இருக்குமா, நம்ம பக்தி கொடுக்கணும்ல பகவானுக்கு. பக்தி கொடுத்தா எங்க போவோம், அகர்மாவுக்கு போவோம். அகர்மால இருக்கும்போது இல்லை நமக்கு நாளைக்கு பணம் தேவையே, இப்படியே சாதாரண நேரமா சாமி கும்பிட்டே இருந்தா நமக்கு பணம் தேவையில்லையா, சரி நம்ம கர்மத்துக்கு போவோம். அப்படி கர்மயோகத்துல வரும். அதான் சொல்றாரு, கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவன் மனிதன் அறிவுடையவாகிறான்ற. தேவை பணம், தேவை பணம் தேவை, தேவையில்லை சம்பாதின்னு சொல்றாரு. நீங்க என்ன தேவையோ அது மாத்திரம் சம்பாதி. உன் வாழ்வாதாரத்துக்கு எது தேவையோ சம்பாதின்ற. உனக்கு ஒரு வீடு இருந்தா போதும், ஒரு குழந்தைக்கு ஒரு வீடு இருந்தா போதும். அதுக்காக ஒரு குழந்தைக்கு 4 வீடு 10 வீடு 10 கார் வாங்கணும்னா அவசியமே இல்லை. இது எல்லாமே அபத்தம் சொல்றாரு. உனக்கு தேவையான பணம் மட்டும் சம்பாதிக்க மட்டும்தான். உனக்கு பணம்ன்றது எல்லார் கையிலும் இருக்கும். ஏழை கிட்டே இருக்கணும், பணக்காரங்கிட்டே இருக்கணும், எல்லாருக்கிட்டையும். ஏழை இந்த வார்த்தையே இருக்க கூடாதுன்றது இல்லைங்களா. இதை பத்தி நிறைய படிக்கலாம். இதெல்லாம் 2வது லெவலுக்கு வரும்போது வாங்க விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப டைம் இல்ல. 34வது பதம். हरे कृष्ण प्रभु जी। तत्विद्धि प्राणिपादेन परिप्रश्नानेन सेवया उपदेशन्ति ते ज्ञानं ज्ञानिनस्तत्त्वदर्शिनः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். இப்ப நம்ம எவ்வளவு படிச்சோம் இல்ல, 4 விதமான சம்பிரதாயங்கள், 4 விதமான ஆசிரமங்கள். அந்த 4 விதமான ஆசிரமங்களுக்கு ஒரு ஆச்சாரி இருப்பாங்க. அந்த ஆச்சாரியை நாம தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட படி. இப்ப அதுக்காக நிறைய ஆச்சாரிகள் இருக்காங்க, அதெல்லாம் தேர்ந்தெடுக்க கூடாது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நிறைய சாமியார் இருப்பாங்க, அவங்க எல்லாம் போயிடாதீங்க. யாரு குருசீட பரம்பரை வர ஆச்சாரிகள் தேர்ந்தெடுங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எல்லாம் ஆன்மீகத்தை ஈடுபாடு பண்றோம், அந்த ஆன்மீகம் உத்தமனதா அதி உத்தமான நம்ம பார்க்கணும். அதுதான் ரொம்ப. நம்ம அறியாமையில போய் ஏதோ ஒரு சாமியார் வேஷம் போட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் ஃபாலோ பண்றது அவரு. குருசீட பரம்பரை வர ஆச்சாரிகள் அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணணும். அதான் சொல்றேன், ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அந்த ஞானம் கூட நமக்கு கொடுத்துருக்காரு. அப்போ அடக்கத்துடன் அவரிடம் கேள்வி கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்கள் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். மத்த டூப்ளிகேட் சாமியால் நிறைய பேர் சுத்தி இருக்கிறாங்க பாரு, அவங்க எல்லாம் போனா பணம் கொடுக்கதான் பார்ப்பாங்க, இந்த சுகத்தை எடுக்கதான் பார்ப்பாங்க, எல்லா விஷயங்கள்லாம் பண்ணுவோம். ஆனா உண்மையான ஆச்சாரி என்ன பண்ணுவோம் தெரியுங்களா, வாழ்க்கை மேன்மடையத்துக்கு என்னெல்லாம் சாராம்சம் இருக்குதோ அதெல்லாம் செய்யுது. வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை தான் சொல்லிக் கொடுப்பான் ஆச்சாரிகள். வேதங்கள் என்ன சொல்லப்பட்டதோ, சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அதை தான் நீங்க ஃபாலோ பண்ணுன்னு சொல்லுவோம். அவன் தான் உண்மையான ஆச்சாரி இல்லைங்களா. அந்த ஆச்சாரியை தேர்ந்தெடுங்க, அது நமக்கு தான் அந்த உரிமை கொடுத்திருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு 5வது அத்தியாயம், ரொம்ப அழகான அத்தியாயம், யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வாங்க, ஸ்லோகம் படி சொல்லி கொடுப்பாங்க. 2வது ஒரு அத்தியாயத்துக்கு உள்ளது பத்ம புராணத்துல சிவபெருமானும் பார்வதி தாயார்கிட்ட சிவபெருமான் சொல்லி கொடுக்குறாரு. என்ன சொல்றார், ஒரு அத்தியாயத்தோட மகிமையை சொல்லித்தரார் சிவபெருமான் பார்வதி தாயார். அதை படிங்க. நம்ம டீச்சர்ஸ், நம்ம பிரபுஜி மாதாஜி எல்லாம் இருப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. அதையும் பாருங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடி வாங்க. ஹரே கிருஷ்ணா.
சரி, இப்ப நம்ம என்னென்ன படிச்சோம் ஒரு விளக்கம் பார்ப்போமா? பகவான் கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை எப்படி பார்த்தோம்? 1ல இருந்து 10வது பாருங்க. பகவான் கிருஷ்ணன் அனைத்து பாதைகளும் குறிக்கோளாக வர்ணாச தர்மத்தையும் உருவாக்குறாம இருக்கிறார். 11ல இருந்து 15வது பார்த்தோம். யோகமாயா சக்தியின் மூலியமாக கர்ம யோகத்துல நம்ம எப்படி செயல்படுறோம்? கர்மியா இருக்கிறோமா, அகரமால இருக்கிறோமா, விகரமால இருக்கிறோமா? 16ல இருந்து 24வது பாருங்க. தியாகங்களை ஆழ்நிலை அறிவிக்க வழிவகுக்கும் 25ல இருந்து 33வது பட்சம். 34ல இருந்து 42வது படம் ஆழ்நிலை அறிவின் சுருக்கத்தையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? நாளைக்கு பார்க்க போறது பகவானுடைய ரொம்ப பக்தி யோகத்துல ரொம்ப அழகா கொடுக்க போறார். நாளைக்கு மறக்காம எல்லாரும் வாங்க. இனி வர அத்தியாயம் நிறைய விஷயங்கள் நம்ம கொடுக்க போறோம். கர்ம யோகத்தை முடிஞ்ச உடனே பாருங்களேன், பக்தி யோகம் வரப்போகுது. பக்தி யோகத்துல ஒரு அத்தியாயமும் அவ்வளவு சிறப்பு. அதே மாதிரி 13ல இருந்து 18 அத்தியாயம் பாருங்க, அதை விட அதிமுத்தமா இருக்கு. அதனால இனி வர ஒரு அத்தியாயமும் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கும். ஹரே கிருஷ்ணா. யாராவது டவுட் இருந்தா கேட்கலாம். வாஞ்சே கல்பத்தராய கிருப சிந்து ஏபச பகனானா பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம